கர்த்தரை துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கர்த்தரை துதித்திடுவே. யெகோவா ஷம்மா நம்மவே இருக்கிறேன். யெகோவா ஷம்மா கூடவே இருக்கிறேன். கலங்கலப்பா நாங்கள் கலங்கலப்பா, கலங்கலப்பா நாங்கள் கலங்கலப்பா. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கர்த்தரை துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கர்த்தரை துதித்திடுவே. யெகோவா ஷாலோம் சமாதானம் தருகிறேன். யெகோவா ஷாலோம் சமாதானம் தருகிறேன். சோத்திரமே அப்பதோத்திரமே, சோத்திரமே அப்பா சோத்திரமே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கர்த்தரை துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கர்த்தரை துதித்திடுவே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். பரிசுத்த பிதாவே உம்மை துதிக்கிறோம். पवित्र परमेश्वर हम आपकी स्तुति करते हैं। ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல சமயத்துக்காக நன்றியுடன் துதிக்கிறோம். इस आशीर्वाद पाए हुए अच्छे समय के लिए आपकी स्तुति ஆண்டவரே करते हैं। இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே हे प्रभु, इस आशीर्वाद पाए हुए अच्छे நம்முடைய दिनों में சமூகத்திலே கடந்து வந்து आपके चरणों में आकर உம்மை துதித்து ஆராதித்து நாமத்தை மெய்ப்படுத்தும்படியாய் आपकी स्तुति आराधना और आपके नाम நீர் की இறக்கம் महिमा செய்த करने के लिए மேலான கிருபைக்காக ஸ்தோத்திரம். आपने किए हुए बड़े उपकारों के लिए स्तुति हो। ஆண்டவரே இந்த ஆராதனை பொறுப்பெடுப்பீராக. हे प्रभु, इस आराधना को जिम्मा இந்த लीजिए। நாளில் எங்களோடு பேசும். इस दिनों में आप हमसे बातें எங்கள் कीजिए। ஆசீர்வதிக்கப்பட அனுக்கிரகம் हम செய்யும். आशीर्वाद पाने के लिए सहायता कीजिए। மற்றமா தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். पूरी रीति से नम्रता से दे। இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிற நல்ல பிதாவே. यीशु के नाम से मांगते हैं अच्छे पिता, ஆமென். आमीन। जय के किताब में गाना नंबर 82 82। हे मेरा मन यहोवा का धन्य कहो, जो कुछ मुझ में उसको ही धन्य कहो। हे मेरा मन यहोवा का धन्य कहो, जो कुछ मुझ में उसको ही धन्य कहो। उसके किए हुए उपकारों को कभी नहीं
के समान नया बना के चला था सदा। तेरी जवानी हुक्का पे समान नया बना के चला था सदा। उसके किए हुए उपकारों को कभी नहीं भूलो, कभी भी नहीं भूलो। उसके किए हुए उपकारों को कभी नहीं भूलो, कभी भी नहीं भूलो। मूसा को अपने राह बताया, आश्चर्य कर्मों को प्रकट किया। मूसा को अपने राह बताया, आश्चर्य कर्मों को प्रकट किया। उसके किए हुए उपकारों को कभी नहीं भूलो, कभी भी नहीं भूलो। उसके किए हुए उपकारों को कभी नहीं भूलो, कभी भी नहीं भूलो। ஜெபத்தொட்ட ஜெயகிதங்கள் 252வது பாடல். ஜெபத்தொட்ட ஜெயகிதங்கள் 252வது பாடல். ஆண்டவரை எக்காலமும் போற்றிடுவே, அவர் புகழ் எப்போதும் என் நாவில் ஒலிக்கும். ஆண்டவரை எக்காலமும் போற்றிடுவே, அவர் புகழ் எப்போதும் என் நாவில் ஒலிக்கும். என்னோடு ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள், ஒருமித்து அவர் நாமம் உயர்த்திடுவோம். என்னோடு ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள், ஒருமித்து அவர் நாமம் உயர்த்திடுவோம். நடனமாடி
ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. हालेलुया। கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். परमेश्वर की पवित्र नाम की महिमा हो। ஆண்டவராகிய தேவன் தாமே प्रभु परमेश्वर ही இந்த ஆஸ்வதிக்கப்பட்ட இந்த மேன்மையான நாளிலும் ஆஸ்வதிப்பாராக. इस आशीर्वाद पाया हुआ इस महिमा भरे समय में भी हमें தேவனுடைய आशीर्वाद करें। கிருபையும் சமாதானமும் திரளாய் பெருகி परमेश्वर की अनुग्रह कृपा बहुताई से बढ़कर தேவனுடைய தயவினாலே ஒவ்வொரு நாளும் கர்த்தர் परमेश्वर की दया से प्रत्येक दिन परमेश्वर அவர் ஆண்டு நடத்துவாராக. वो हमें राज कर कर चलाएगा। இம்மட்டுமாய் நடத்தின ஆண்டவர், अब तक चलाया हुआ परमेश्वर, இம்மட்டுமாய் பாதுகாத்த ஆண்டவர், अब तक रक्षा किया हुआ परमेश्वर, இம்மட்டுமாய் ஆசீர்வதித்து अब तक आशीर्वाद कर कर இறக்கம் செய்த ஆண்டவர், दया किया हुआ परमेश्वर இனிமேலும் और लगातार நம்முடைய குடும்பங்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து हमारे परिवार में सारी चीजों का आशीर्वाद कर பாதுகாத்து கர்த்தர் நடத்துவாராக. वो रक्षा कर कर हमें चलाएगा। ஹல்லேலூயா. हालेलुया। கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். परमेश्वर के पवित्र नाम की महिमा हो। கர்த்தர் கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, प्यारे मसीह के लोगों, இந்த நாளிலும் इस दिनों में भी சோதரம் நாம் கடந்த நாளில் தியானித்த வேத பகுதிக்குள்ளாய் கடந்து செல்வோம். हम पिछले दिनों में ध्यान किया उस शास्त्र के भाग में जाएंगे। கர்த்தர் परमेश्वर சோதரம் இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிக்கிறார். इजराइल परिवार को आशीर्वाद करता है। கர்த்தர் परमेश्वर யாத்ரம் யாக்கோபின் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். और याकूब के परिवार को भी आशीर्वाद करता ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிக்கிறார். है और हारून परिवार को भी आशीर्वाद करता है பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் ஆசீர்வதிக்கிறார். और भय मानने वाले छोटे और बड़े को आशीर्वाद करता है। கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், तो परमेश्वर ने हमें याद किया है, அவர் ஆசீர்வதிப்பார். वो आशीर्वाद करेगा। நாம் ஆண்டவர் ஆராதிக்கிற தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். तो हम आराधना करना परमेश्वर वो हमें आशीर्वाद करना அவர் प्रभु, சிறியோரையும் ஆசீர்வதிக்கிறவர், वो छोटे को भी आशीर्वाद करता है முதியோரையும் और ஆசீர்வதிக்கிறவர். बुजुर्गों को भी आशीर्वाद करता है। ஆண்டவராகிய தேவனை நம்புங்கள், तो प्रभु परमेश्वर पर भरोसा कीजिए, எப்போதும் கர்த்தரை நம்புங்கள். हमेशा परमेश्वर पर भरोसा அவர் कीजिए। நம்மை நினைத்திருக்கிறார், उसने हमें याद किया है, அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். वो हमें आशीर्वाद करता है। ஆகையினால தான் இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதித்தார், इसीलिए परमेश्वर इस्राएल परिवार को आशीर्वाद किया ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதித்தார். और हारून परिवार को आशीर्वाद किया தேவனுக்கு பயப்பட எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறார். और परमेश्वर के भय माने सभी को आशीर्वाद करता है। இந்த நாளிலே தேவன் குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறவர், तो इस दिनों में परमेश्वर परिवार को आशीर्वाद करता है। குடும்பங்களை ஏற்படுத்தினவர் கர்த்தர், परमेश्वर को परिवार को उत्पन्न किया हुआ परमेश्वर குடும்பங்களை ஸ்தாபித்தவர் கர்த்தர். और परिवार को स्थापित किया हुआ परमेश्वर தேவன் தான் குடும்பங்களை ஏற்படுத்தினார், परमेश्वर ही परिवार को उत्पन्न किया है தேவன் தான் குடும்பங்களை ஸ்தாபித்தார். और परमेश्वर ही परिवार को स्थापित किया है। மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல என்று அறிந்து मनुष्य अकेला रहना अच्छा नहीं करके அவனுக்கு ஏற்ற துணையை உருவாக்கி தேவன் குடும்பத்தை உருவாக்கி வைத்தார். और उसके अनुसार उसके लिए एक साथी बनाकर उसके लिए परिवार को आयोजित किया கணவனும் மனைவியாக ஆண்டவர் சிருஷ்டித்து और पति पत्नी को परमेश्वर सृष्टि தேவன் करके அவர்களை ஆசீர்வதித்தாராம். परमेश्वर उन्हें आशीर्वाद किया। ஆகையினால்தான் ஆதாமை கர்த்தர் உருவாக்கி इसलिए परमेश्वर आदाम को बना ஆதாமை சிருஷ்டித்து வைத்தார். आदाम को सृष्टि किया, அவனை தனிமையா இருப்பதை கண்டார். वो अकेलापन को उसको देखा, ஆண்டவர் அவனுக்கு ஏற்ற துணையை கொடுத்தார். परमेश्वर ठीक उसके लिए ஏற்ற துணையை உருவாக்கி एक सहायता उसके लिए देकर அந்த ஆதாம் ஏவாள் என்று பெயரிட்டு அவர்களை ஆசீர்வதித்தார். उस आदम और हवा को परमेश्वर ने आशीर्वाद दिया। தேவன் அந்த குடும்பத்தை ஆசீர்வதித்தார். परमेश्वर ने उस परिवार को भी आशीर्वाद அதே दिया। போலதான் இன்றைக்கு उसी तरह आज भी அந்த ஆண்டவராகிய மனிதர்களை தேவன் குடும்பமாக ஏற்படுத்தி ஆசீர்வதிக்கிறவர். परमेश्वर मनुष्य को परिवार उत्पन्न करके उन्हें आशीर्वाद करता है। இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிக்கிறவர், तो इजराइल घराने को आशीर्वाद करता है ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிக்கிறவர். और हारून घराने को भी आशीर्वाद करता है। அப்போ ஆண்டவர் குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறவர் तो परमेश्वर परिवार को आशीर्वाद करता என்பதை है। குறித்து கடந்த நாளிலே தியானித்தோம். इसके बारे में पिछले दिनों में हम याद किए இரண்டாவது பகுதியாக और दूसरे भाग के இந்த दौर में நாளிலும் கூட इस दिनों में भी கர்த்தர் குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறவர். परमेश्वर परिवार को आशीर्वाद करता அப்போ है। கடந்த நாட்களே இந்த கொர்நேல் குடும்பத்தை குறித்து तो पिछले दिनों में इस कोर्नेलियो के घर के நம்முடைய बारे में ஆசீர்வாதத்துக்காக அதை தியானமா எடுத்துக்கொண்டோம். हमारे आशीर्वादों के लिए उसे हम ध्यान में ले लिए। குடும்பங்களை ஆசீர்வதிப்பதற்கு तो परिवार को आशीर्वाद அந்த करने के लिए குடும்பத்திலே தேவையான காரியங்கள் என்ன, तो परिवार में जरूरत का बड़े हुए कार्य क्या है, சோத்திரம் என்பதை குறித்து நாம் பார்த்தோம். इसके बारे में हमने देखा है। அந்த குடும்பத்திலே उस परिवार में ஒருமனப்பட்டவளாயிருந்தார்கள். एक मन के साथ वे लोग அந்த थे। குடும்பத்திலே उस परिवार में சாட்சி உள்ளவளாய் காணப்பட்டார்கள். वो गवाही के दौर से थे அந்த குடும்பத்தில் ஐக்கியமுள்ளவளாய் காணப்பட்டார்கள். और उस परिवार
परिवार में संगति भरे हुए थे। இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அந்த குடும்பத்தில் இருந்தபடியினாலே इस प्रकार के अनुभव उस परिवार में था, அந்த इसलिए குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதித்தார். उस परिवार को परमेश्वर ने आशीर्वाद दिया தேசத்தில் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாய் மாற்றப்பட்டது. और देश में आशीर्वाद पाया हुआ परिवार के समान था। இவ்விதமாக अनेक குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். तो इस प्रकार परमेश्वर शास्त्र में कई प्रकार के परिवार को आशीर्वाद दिया। ஹல்லேலூயா. हालेलुया। புறஜாதியா இருக்கிற இந்த கொர்நேலியு குடும்பத்தை ஆசீர்வதிப்பதற்கு जो इस अन्य जाति इस कोर्नेलियो को आशीर्वाद करने के लिए ஆசீர்வதிப்பதற்கு अनेक காரணங்கள் இருக்கிறது. उसे आशीर्वाद करने के लिए कई प्रकार के कारण था। ஆனால் நாம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேல் சந்ததி, लेकिन हम परमेश्वर के द्वारा चुने गए इस्राएल के தேவனை ஆராதிக்கிற ஆரோனின் கூட்டத்தார், और परमेश्वर की आराधना करने वाले हारून के झुंड वाले ஆகிய இப்படிப்பட்ட கூட்டத்தாரா இருக்கிற நம்மை तो इस प्रकार के झुंड प्रकार होने वाले हम लोगों நம்மை को ஆசீர்வதிக்காமல் இருப்பதற்கு தேவன் ஒரு நாளும் அநீதி உள்ள தேவன் அல்ல. हमें आशीर्वाद नहीं करना चाहने वाला वो अनीति परमेश्वर नहीं है। ஆகியனால இந்த 5வது மாதத்தின் इसीलिए इस 5वें महीने के ஸ்தோத்திரம் இந்த கடைசி நாளிலே इस अंतिम दिनों में வந்திருக்கிற உங்களை, आए हुए आप लोगों உங்கள் को, குடும்பங்களை आपके परिवारों को நிச்சயம் தேவன் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். निश्चितता से आशीर्वाद करना चाहता है। இந்த 5வது மாதம் முடிவதற்குள்ளே इस 5वां महीना खत्म होने से ஏதோ पहले ஒரு குடும்பத்திலே ஒரு காரியத்தை தேவன் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். कुछ तो आपके परिवार में परमेश्वर आशीर्वाद करना चाहता है। தொடர்ந்து तो लगातार குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு परिवार आशीर्वाद पाने के இந்த लिए கொர்நேலியு குடும்பத்தையே நாம் சற்று தியானமாய் வைத்துக் கொள்ளலாம். इस कोर्नेलियस के परिवार को ही हम ध्यान में रख लेंगे। இந்த கொர்நேலியு குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு तो ये कोर्नेलियस के परिवार आशीर्वाद पाने இந்த के लिए கொர்நேலியு குடும்பத்திலே காணப்பட்டிருக்கிற காரியங்களை इस कोर्नेलियस के परिवार में நாம் दिखाई दे रहा தொடர்ந்து कार्य சோத்திரம் தியானிப்போமானால் हम लगातार उसे ध्यान करेंगे तो அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளலாம். प्रेरितों की किताब को हम निकाल लेंगे। அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் 10ஆம் அதிகாரத்திலே प्रेरितों की किताब 10वां अध्याय में சோத்திரம் 2வது வசனத்தை வாசிப்போமானால் उसका दूसरा वचन पढ़ेंगे जो சோத்திரம் அவன் சொல்லப்பட்டிருக்கிறது, वहां पर कहा गया है அவன் தேவ பக்தி உள்ளவனும் वो परमेश्वर का भक्त தன் வீட்டார் அனைவரோடும் और अपने घर वाले தேவனுக்கு सारे பயந்தவனுமாயிருந்தான். परमेश्वर का डरता था। 4வது और चौथा जो है சோத்திரம் அதாவது இந்த 2வது பதிவிலே दूसरे भाग में இந்த கொர்நேலியு குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு कोर्नेलियस का परिवार आशीर्वाद पाने के लिए சோத்திரம் முதல் காரணம் पहला कारण சோத்திரம் என்னவென்றால் தேவனுக்கு பயப்படுகிறவர்கள், क्या है कहेंगे तो परमेश्वर का भय मानने वाला, தேவனுக்கு பயந்த குடும்பம், परमेश्वर का भय मानने वाला परिवार, தேவனுக்கு பயந்த குடும்ப தலைவர்கள். परमेश्वर का भय मानने वाले नेता लोग। ஹல்லேலூயா. हालेलुया। கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். परमेश्वर के पवित्र नाम की महिमा हो। அப்போ தேவனுக்கு பயப்படுதலான குடும்பத்தில் ஏதோ ஒரு நபர் அல்ல. तो परमेश्वर का भय मानने परिवार में केवल एक व्यक्ति नहीं, அதான் கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோரும் பெரியோரும் ஆசீர்வதிக்கிறவர். इसलिए परमेश्वर का भय मानने वाले छोटे से लेकर बड़े को परमेश्वर आशीर्वाद करता ஏதோ है। ஒரு மனுஷன் குடும்பத்துல பயந்தா போதும், तो परिवार में केवल एक मनुष्य भय माने तो அப்படி काफी அல்ல. है, वैसा नहीं। அப்ப ஆண்டவர் குடும்பத்தை ஆசீர்வதிப்பதற்கு तो परमेश्वर परिवार को आशीर्वाद करने के लिए மிகவும் முக்கியமான ஒரு காரியம் बहुत ही आवश्यकता भरा हुआ कार्य है। தேவனுக்கு பயந்து நடக்கிற வாழ்க்கையா. परमेश्वर का भय मान के जीने वाला ஒரு जीवन। குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும்னா एक परिवार आशीर्वाद पाना है तो ஒருவேளை படிப்பு இருக்கலாம், हो सकता है पढ़ाई होगा, ஒருவேளை பணம் இருக்கலாம், हो सकता है धन हो सकता है, ஒருவேளை நல்ல உடம்பு திடகாத்திரம் இருக்கலாம், नहीं तो अच्छे शरीर से तंदुरुस्त होंगे, சகோதரர் நல்ல பலன் இருக்கலாம். अच्छे बलवंत होंगे। சகோதரர் ஆகிய இவைகளை கொண்டு உன்னை நீ ஆஸ்வதிக்கப்பட்டு நினைக்காத. लेकिन इसके द्वारा आप आशीर्वाद पाओगे करके सोचो அவ मत। தேவன் ஆஸ்வதிக்க வேணும், அந்த குடும்பத்துல தேவனுக்கு பயப்பட பயம் இருக்கணும். यदि परमेश्वर आपको आशीर्वाद करना है तो उस परिवार में அது परमेश्वर தேவனுக்கு का भय माना பயப்பட பயம் சிறியோருக்கு இருக்கணும், वो परमेश्वर का भय माना छोटे को होना சகோதரர் चाहिए முதியோருக்கு இருக்கணும். और बड़े को भी होना அந்த चाहिए। குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கிறார்களோ उस परिवार में जितने जन हैं அத்தனை பேரும் वे सारे लोग தேவனுக்கு பயந்து இருக்கணும். परमेश्वर का भय मान के रहना है। தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தார்கள். वो अपने घर वाले समेत परमेश्वर का भय मानता था। அப்போ இந்த கடைசி நாட்கள வந்திருக்கிறோம். तो इस अंतिम दिनों में आए हैं। சோதரம் ஆண்டுடைய வருகையின் நாட்களில் வந்து கொண்டு இருக்கிறோம். परमेश्वर के आगमन के दिनों में हम चल रहे हैं। அநேக குடும்பங்கள் ஆஸ்வதிக்கப்படல, आज कई परिवार आशीर्वाद नहीं पाए हैं। பட்ட மரமாய் காணப்பட்டிருக்கிறது. इस प्रकार झाड़ के जो सूखे हुए झाड़ के समान है, பட்ட மரமாய் सूखे காணப்பட்டிருக்கிறது. झाड़ के समान है। பூச்சிடிக்கப்பட்ட மரமாய் वो காணப்பட்டிருக்கிறது. कीड़ा लग गया हुआ पेड़ के समान है, அது இலையுள்ள மரமா இருக்கிறது, नहीं तो पत्ते के समान पेड़ ஆனா है கனி இல்லை. लेकिन उसमें फल नहीं है। ஹல்லேலூயா. हालेलुया। அதுல சில மரமெல்லாம் காய்ந்து போனதா இருக்கிறது. नहीं तो कई प्रकार के पेड़ सूखे हुए समान है। அப்ப இந்த நாட்களில तो इस दिनों में அது ஒரு குடும்பம் ஆஸ்வதிக்கப்படுவதற்கு आपके परिवार आशीर्वाद पाने के लिए தேவனுக்கு பயந்து நடக்கிற குடும்பம். हम परमेश्वर का भय मान के चलने वाला அதே परिवार। இந்த 10ஆம் அதிகாரத்துல 22ல வாசிப்போமானா उसी 10वें अध्याय में 22 पढ़ेंगे जब அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது.
சொல்லப்பட்டிருக்கிறது. उसके बारे में लिखा गया है, சோதரம் அவன் தன் தேவனுக்கு பயப்படுகிறவனும். वो परमेश्वर का डरने वाला, அதற்கு அவர்கள் उसके लिए वे लोग, இந்த கொர்நேலியு நீதிமானோ ये कोर्नेलियुस धर्मी தேவனுக்கு பயப்படுகிறவனோ और परमेश्वर का भय मानने वाला, என்ற அந்த கொர்நேலியு குறித்து ஜனங்க சாட்சி उस சொல்லுகிறார்கள். कोर्नेलियुस के बारे में लोग गवाही दे रहे हैं। ஹல்லேலூயா. हालेलुया, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். परमेश्वर की पवित्र नाम की महिमा हो। அவன் தேவனுக்கு பயப்படுகிறது तो परमेश्वर का भय मानना சோதரம் ஏதோ வேடிக்கையான காரியங்கள் அல்ல. वो तमाशा भरा हुआ काम नहीं है, சோதரம் ஏதோ கேலி குத்துகள் அல்ல. ऐसे कोई तमाशा उड़ाने वाली बात नहीं है। உண்மையாய் ஒரு மனுஷன் தேவனுக்கு பயப்படுவானா यदि सच्चाई से परमेश्वर का भय मानेगा तो அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். वो परिवार आशीर्वाद पाया हुआ அந்த होगा, குடும்பம் தேசத்திலே ஆசீர்வாதமா இருக்கும். वो परिवार देश में आशीर्वाद के समान யோபு होगा। என்கிற ஒரு மனிதன் இருக்கிறான். अयुब कहने एक मनुष्य था, அந்த குடும்பம் யோபு பற்றி நன்கு அறிந்திருக்கிறோம். अयुब के बारे में अच्छे से हम जाने हैं। சோதரன் சன்மார்க்கன் தான். वो சன்மார்க்கன் தான் வாழ்ந்து வந்தான். वो धार्मिकता जीवन जिया, சன்மார்க்கனாய் வாழ்ந்து வந்தான். वो धर्मी से जिया, இப்படிப்பட்டவனா வாழ்ந்த அந்த குடும்பத்தை इस प्रकार के जीवन जिया उस அந்த मनुष्य जीवन குடும்பம் में। ஆசீர்வதிக்கப்படும் என்ன காரணம்? वो परिवार आशीर्वाद पाने के लिए क्या அது कारण? தேவனுக்கு பயந்தவன். परमेश्वर का भय मानने वाला। ஹல்லேலூயா. हालेलुया। அந்த ஊசு பட்டணத்திலே उस शहर में, தேசத்தில் அவன் பெரிய சம்பத்து பெருகி இருந்ததா. उस शहर में उसकी संपत्ति बड़ी ही बड़ा அவன் था। வீதியிலே தெருக்கில் நடந்து போனா ஜனங்கள் எல்லாரும் பயபக்தி எழுந்து நின்று கைகளை வாய்களை பொத்திக் கொள்வார்கள். वो जब मार्ग में चलता था सब लोग उसके देखकर हाथ जोड़ के खड़े हो जाते அவன் थे। இப்படிப்பட்ட ஒரு மனிதனாய் வாழ்ந்து வந்தான். तो इस प्रकार का एक मनुष्य था, அப்ப நாளுக்கு தேவனுக்கு பயந்த மனுஷன். तो परमेश्वर का भय मानने वाला मनुष्य, அவன் ஆஸ்வதிக்கப்பட்டவனாய் காணப்பட்டான். वो आशीर्वाद भाया हुआ समान அப்ப दिखाई दिया। இன்றைக்கு நம்ம குடும்பத்தில் யோசித்து तो பாருங்களேன். आज हमारे परिवार में सोच के देखिए, நல்ல வீடு இருக்குது, अच्छा घर है, நல்ல சம்பளம் இருக்கு, अच्छा धन है, நல்ல படிப்பு இருக்கு, अच्छा पढ़ाई है, நல்ல பிள்ளைங்க இருக்காங்க, अच्छे बच्चे लोग हैं, எல்லா வசதி இருக்கியா? अच्छे शान है, நம்ம குடும்பம் தேவனுக்கு பயப்பட பயம் இருக்கா? लेकिन परमेश्वर का भय मानने वाला भय है क्या? ஹல்லேலூயா. हालेलुया, ஹல்லேலூயா. हालेलुया। அதான் தாவீது சொன்னா वही दाऊद ने कहा 119 சங்கீதத்திலே 119वां भजन संगीत 120 वசனத்தை வாசிக்கிற பொழுதோ उसका 120वां भजन पढ़े, தேவனுக்கு பயப்படும் பயத்தாலே, परमेश्वर का भय मानना भय தேவனுக்கு से, பயப்பட பயத்தாலே परमेश्वर का भय என் मानना भय உடம்பு से சிலுக்கிறது, मेरा शरीर कांप என் उठता உடம்பு நடுங்கிறதுன்னு சொன்னார். है, मेरा शरीर कांप उठता है அப்ப कहकर ஆண்டவருக்கு பயப்படுகிற போது कहा। तो परमेश्वर का भय मानते समय கிழக்குக்கு மேற்கு எவ்வளவு தூரமா இருக்கிறதோ जो उत्तर से दक्षिण कितना அவ்வளவு दूर है, பெரிதான கிருபை தருன்னு கர்த்தர் சொன்னார். उतने बड़े परमेश्वर अनुग्रह देता है। தேவனுக்கு பயப்படுகிற பொழுது परमेश्वर का भय मानते समय 128 சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி 128वां भजन संगीत में कहा है, அத்தனை ஆசத்தை கர்த்தர் வைத்திருக்கிறவரா இருக்கிறார். वो सारे आशीर्वाद को परमेश्वर அவன் हमारे கையின் रखा है। பிராசல ஆஸ்வதிக்கிறவரா இருக்கிறார். परमेश्वर हमें आशीर्वाद அவன் देने ஜீவ वाला, காலமெல்லாம் हमारे जीवन भर எருசலேமுடைய வாழ்வை பெறுவான் சொல்லப்பட்டிருக்கிறது. वो यरूशलेम के जीवन को जिएगा கர்த்தர் करके कहा गया அவனை है। சீயோனிலிருந்து கர்த்தர் ஆஸ்வதிக்கிறாரா. परमेश्वर सिय्योन से उसे आशीर्वाद करता है। இவ்விதமாக அவன் ஆசீர்வாதத்தை குறித்து तो इस प्रकार के आशीर्वाद के बारे में 128 சங்கீதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. 128वां भजन संगीत அப்ப में लिखा गया இவ்விதமா தேவனுக்கு பயப்படுகிற பொழுதோ है। तो इस प्रकार परमेश्वर का भय मानते தேவன் समय இவ்விதமாக மனிதனை ஆஸ்வதிக்கிறவரா இருக்கிறார். परमेश्वर इस प्रकार मनुष्य को आशीर्वाद அப்ப இந்த करता है। நாட்களிலே तो इस दिनों में நாம் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வதற்கு हम उस आशीर्वाद को पाने நாம் के लिए, இன்றைக்கு நம்ம குடும்பத்தில் எப்படிப்பட்ட பயத்தோடு இருக்கிறோம், तो आज हमारे घर में हम किस प्रकार के भय के साथ जी எப்படிப்பட்ட रहे हैं, பயத்தோடு வாழ்ந்து கொண்டு किस இருக்கிறோம், प्रकार के भय के साथ हम जी रहे சற்று हैं। நீங்கள் சிந்தித்து பாருங்க. जरा सोच कर देखिए, ஏன் குடும்பம் ஆஸ்வதிக்கப்படல? क्यों परिवार आशीर्वाद नहीं पाया? எனக்கு வீட்டுக்குள்ள தேவனுக்கு பயப்பட பயம் இல்லை. आज मेरे घर के अंदर परमेश्वर का भय मानने वाला भय नहीं குடும்ப है। வாழ்க்கையில் தேவனுக்கு பயப்பட பயம் இல்லை. आज परिवार में परमेश्वर को भय मानने वाला भय नहीं है। ஏன் குடும்பங்கள் இன்றைக்கு ஆஸ்வதிக்கப்படல? तो क्यों आज परिवार आशीर्वाद नहीं ஏன் पाया? குடும்பங்கள் சீர்கெட்டு இருக்கிறது? तो क्यों आज परिवार बिगड़ गया है? இன்னைக்கு ஏன் குடும்பங்கள் எல்லாம் பிரிந்து கிடக்கிறது? क्यों आज परिवार में सारे फूट पड़े ஏன் हैं? குடும்பங்கள் எல்லாம் கேவலப்பட்டு கிடக்கிறது? क्यों परिवार में इस प्रकार की बुरी சொத்து அறிவு स्थिति है? பெருத்து இருக்கிறது, ज्ञान बड़ा है, அறிவு பெருத்து இருக்கிறது, ज्ञान में बढ़ोतरी है, பணங்கள் பெருத்து இருக்கிறது, और पैसे में बढ़ोतरी है, அழகு பெருத்து और இருக்கிறது, खूबसूरती में बढ़ोतरी है, சம்பத்துகள் பெருத்து और இருக்கிறது. धन में बढ़ोतरी है। ஆனா ஆண்டவருக்கு பயப்பட பயம் இல்லை. लेकिन परमेश्वर का भय मानने वाला भय नहीं है। ஆகினால इसलिए சந்ததிகள் ஆஸ்வதிக்கப்படல, वंश अभी तक आशीर्वाद नहीं पाए, சந்ததிகள் और ஆஸ்வதிக்கப்படவில்லை, वंश में आशीर्वाद नहीं पाए, குடும்பங்கள் ஆஸ்வதிக்கப்படவில்லை, आपके परिवार आशीर्वाद नहीं पाए, குடும்பத்தில் சுகம் இல்லை, और परिवार में सुख नहीं குடும்பத்தில் है, சமாதானம் இல்லை, और परिवार में शांति नहीं है, குடும்பத்திலே வாழ்க்கையிலே நம்ம நிம்மதி கிடையாது. और परिवार में शांति नहीं है। ஏன் ஆஸ்வதிக்கப்படவில்லை? क्यों आशीर्वाद नहीं पाए? தேவனுக்கு பயப்படல, क्योंकि परमेश्वर का भय नहीं माने, தேவனுக்கு பயப்படவில்லை, परमेश्वर का भय नहीं माने, அதாவது தேவனுக்கு பயப்பட பயம் இல்லை, परमेश्वर का भय मानने वाला भय नहीं है, கர்த்தருக்கு பயப்பட பயம் இல்லை. परमेश्वर का भय मानने वाला இதை भय नहीं குறித்து है। इसके बारे में 112 சங்கீதத்திலே 112 भजन संगीत தேவன் தெளிவாய் எழுதி வைத்திருக்கிறார். परमेश्वर एकदम स्पष्ट से लिख के रखा அதாவது है। தேவனுக்கு பயப்படுகிற பொழுது परमेश्वर का भय मानने से தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் परमेश्वर रखे हुए आशीर्वाद 128 சங்கீதத்தை
சங்கீதத்தில் வாசித்தோம் 128वां भजन संहिता देखें தேவனுக்கு பயப்பட காரியத்தெல்லாம் परमेश्वर का भय मानने कार्य தேவனுக்கு पर பயந்த என்ன ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதை परमेश्वर का भय मानने से किस ஆனா प्रकार के அதே आशीर्वाद मिलेगा 112ஆம் சங்கீதத்தை வாசித்து பாருங்கள் वही 112वां भजन संहिता पढ़ के ஸ்தோத்திரம் देखिए அல்லேலூயா हालेलुया கர்த்தருக்கு பயந்து परमेश्वर का भय அவருடைய मानकर கட்டளைகளில் उसकी विधियों का மிகவும் பிரியமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் बहुत प्रिय रहने वाला मनुष्य भाग्य है ஸ்தோத்திரம் இந்த இதுல இருக்க 10 வசனத்துல इस 10 वचन में 10 விதமான ஆசீர்வாதத்தை தேவன் வைத்திருக்கிறார் 10 प्रकार के आशीर्वाद को परमेश्वर रखा है ஹalleluya हालेलुया ஹalleluya हालेलुया 10க்கு மேலான ஆசீர்வாதத்தை தேவன் வைத்திருக்கிறார் 10 से भी ऊपर परमेश्वर ने आशीर्वाद அப்ப रखा है தேவனுக்கு பயந்தாலே तो परमेश्वर का भय मानेंगे நீ तो பாக்கியவானா आप धन्य हो பாக்கியவான நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் धन्य है कहे तो आप आशीर्वाद पाए हो அந்த மனுஷருக்குள்ளே நீ பாக்கியவான் मनुष्य के अंदर आप धन्य हो இரண்டாவது வசனத்தை வாசிப்பீர்களா और दूसरा वचन पढ़ेंगे அவன் சந்ததி பூமியில ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் और उसकी वंश पृथ्वी में आशीर्वाद அவனுடைய पाएगा வம்சம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் और उसके संतान भी आशीर्वाद पाएंगे அவன் ஆஸ்தி உள்ளவனாயிருப்பான் और वो धन संपत्ति रहा होगा மூணாவது வசனத்துல அவன் ஆஸ்தி உள்ளவனாயிருப்பான் और वो धन संपत्ति वाला रहेगा நான்காவது வசனத்துல और चौथे वचन में அவனுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும் और उसके अंधेरे में ज्योति उत्पन्न அவன் होगा ஐந்தாவது வசனத்துல पांचवा वचन में இறங்கி கடன் கொடுக்கிறவனாயிருப்பான் और उतर कर दान देने वाला அவன் समान होगा ஆறாவது வசனம் என்றைக்கும் அசைக்கப்பட और மாட்டான் छठवां वचन में कभी वो हिलाया नहीं அவன் जाएगा வாழ்க்கையில திட நம்பிக்கையா वो இருப்பான் जीवन में दृढ़ता के साथ சொந்த जिएगा வாழ்க்கையில ஜீவித்தில और उसके जीवन में சொந்த जिंदगी में எத்தனை துன்பங்கள் வந்தாலும் कितने दुख आए तो भी எத்தனை சத்துருக்கள் வந்தாலும் कितने शत्रु आए तो भी அவன் பயப்பட वो மாட்டான் नहीं डरेगा 9வது வசனத்தை வாசிப்பீர்களானா और 9वां वचन पढ़ेंगे அவன் கொம்பு உயர்த்தப்படும் और उसका सिर सींग ऊंचा किया அவனுடைய जाएगा கொம்பு उसका सींग சோத்திர மகிமையினால உயர்த்தப்படும் और महिमा से ऊंचा किया அவன் जाएगा வாழ்க்கை உயர்த்தப்படும் और उसका जीवन ऊंचा அப்ப किया जाएगा விதமான ஆசீர்வாதத்தை தேவன் तो வைத்திருக்கிறார் इस प्रकार के आशीर्वाद को परमेश्वर அப்போ ने रखा है। யோசித்து பாருங்க तो सोच कर देखिए இந்த 112ஆம் சங்கீதத்திலே ये 112वां वचन से சொல்லப்பட்ட ஆசீர்வாதம் कहाँ गया वो आशीर्वाद நம்ம குடும்பத்தில் இருக்குதா मेरे परिवार में है क्या நம்ம குடும்பத்தில் காணப்படுகிறதா मेरे परिवार में दिखाई देता है क्या தேவனுக்கு பயப்படுகிற பயம் இல்லை परमेश्वर का भय मानल भय नहीं है தேவனுக்கு பயப்பட பயம் இல்லை परमेश्वर का भय मानल भय नहीं है இன்னைக்கு துணிகரமாய் சோதனை செயல்படுகிறார்கள் आज एकदम गर्व के साथ कई प्रकार की துணிகரமாய் गलती करते வாழ்கிறார்கள் हैं। गर्व के साथ जी रहे हैं துணிகரமாய் சோதனை ஜீவிக்கிறார்கள் और गर्व के साथ जी रहे हैं அவங்களை ஆண்டவர் ஆஸ்வதிக்கப்பட முடியல इसलिए परमेश्वर के द्वारा आशीर्वाद नहीं पा पाते हैं हालेलुया हालेलुया கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும் परमेश्वर की पवित्र नाम அப்ப की महिमा। நாளிலே சிந்தித்து பாருங்க तो इस दिनों में सोच कर எங்க देखें ஆண்டருக்கு பயம் இல்ல कहाँ पर परमेश्वर का யாரு भय नहीं பயப்படல और क्यों भय डर नहीं சோதனை माना குடும்பமா பயப்படுத்து परमेश्वर குடும்பமா தேவனுக்கு பயந்து परिवार पूरा परमेश्वर का भय தேவன் मानकर வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை परमेश्वर के இந்த आशीर्वाद கடைசி நாள் நிறைவை பெற்றுக் கொள்ளுங்க को इस अंतिम दिनों में पूरी रीति கர்த்தர் से உங்களை पा लीजिए। ஆசீர்வதிக்கட்டும் परमेश्वर आपको கர்த்தர் आशीर्वाद உங்க करे குடும்பங்களை ஆசீர்வதிக்கட்டும் परमेश्वर आपके परिवार को எல்லாரும் आशीर्वाद அப்படியே கரங்கள் எடுத்துக்கணும் சோதனம் பண்ணலாமா इसके लिए सब हाथों को उठा के स्तुति சோதனம் करेंगे क्या குடும்பம் குடும்பமாக परिवार परिवार சோதனம் குடும்பமாக परिवार परिवार நேரம் கரத்தை சோதனம் பண்ணுங்க हाथों को उठा के स्तुति करेंगे கடங்கிறது சோதனம் பண்ணுங்க थोड़ी देर हाथों को उठा के ஐயோ स्तुति என் करेंगे குடும்பத்தில் யாரும் பயப்படல अयो अभी तक मेरे घर में சோதனை कोई யார் डरते नहीं துணிகரமா வாழ்ந்துகிட்டு இருக்கா अभी तक गर्व के साथ जी रहे हैं சோதனை யார் துணிகரமா ஓடிக்கிட்டு இருக்கா और अभी तक गर्व के साथ कौन दौड़ रहा புருஷன் பயப்படலையா है मेरा पति नहीं डरा है மனைவி क्या பயப்படலையா मेरे बच्चे नहीं डरे என் क्या பிள்ளைங்கள் பயப்படலையா मेरे पति नहीं डरे क्या இன்னைக்கு பயத்து தாரும் ஆண்டவரே आज ही भय को दीजिए कर பயத்து कर தாரும் ஆண்டவரே भय को சொல்லி दीजिए कर कर கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வதற்கு परमेश्वर के आशीर्वाद தடையா को पाने के இருக்கிற लिए காரியங்கள் என்ன जो रुकावट रहने वाला இந்த कार्य क्या மகிமையான வேளையிலே इस अच्छे समय में உன்னோடு கதை இடைப்பட்டு கொண்டு இருக்கிறார் आपके साथ परमेश्वर मुलाकात ஆண்டவர் कर रहा है தூரத்துக்கு சமீப தேவனா இருக்கிறவர் वो दूर और समीप के परमेश्वर है இன்னைக்கு நீ யோசித்து பாருங்க आज जरा सोच के இன்னைக்கு देखिए உங்க குடும்பங்களை யோசித்து பாருங்க आज परिवार में सोच के குடும்பம் देखिए எவ்வளவு சீர்கெட்டு இருக்கிறது आपका परिवार कितना உங்க बिगड़ गया பிள்ளைகள் எவ்வளவு சீர்கெட்டு आपके போயிருக்கிறார்கள் बच्चे कितने बिगड़ உங்க गए வாழ்க்கை எவ்வளவு சீர்கெட்டு आपका போயிருக்கிறது जीवन कितना बिगड़ गया அதெல்லாம் மாறணும்னா वो सब बदलना நீ है तो ஆண்டவருக்கு மட்டும் பயந்தா आप போதும் केवल परमेश्वर का உன் भय माने பிள்ளை எல்லாம் काफी है। மாறிடுவான் आपके सारे உன் कमी बदल பிள்ளைகள் மாறிடும் आपके बच्चे बदल உன் जाएंगे வாழ்க்கை மாறிடும் आपका जीवन बदल जाएगा ஹalleluya சோதரம் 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 ஐஷாலா மீனானா மதுரரப பௌரிகமா ஓ ஷகனிகமா மீனானா மதுரரபா அல்லாண்டவரே சோதரம் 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 தகப்பனே சோதரம் ஹalleluya हालेलुया கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும் परमेश्वर के पवित्र नाम की महिमा हो இரண்டாவதாக और दूसरा जो है சோதரம் அதே சொல்லப்பட்டிருக்கிறது उसमें लिखा गया है அதே 10வது அதிகாரத்திலே उसी 10वें अध्याय में 2வது வசனத்தை வாசிப்போமானா वो दूसरा वचन पढ़ेंगे தன் வீட்டார் அனைவரோடும் तो अपने घराने समय தன் வீட்டார் அனைவரோடும் सारे घराने समझ करके लिखा है ஹalleluya हालेलुया ஹalleluya हालेलुया கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும் परमेश्वर की पवित्र नाम की महिमा हो। சோதரம் அதான்
ஸ்தோத்திரம் 128ஆம் சங்கீதத்திலே 128वां भजन संगीत 3வது வசனத்தை வாசிப்போமானால் उसका तीसरा वचन पढ़ते உன் समय பிள்ளைகள் तेरे बच्चे உன் பந்தியை சுற்றிலும் तेरे भीतर रहने वाले ஒளிமர கன்றுகளை போல वो இருப்பார்கள். जैतून के पेड़ के समान होंगे। ஹல்லேலூயா हालेलुया ஹல்லேலூயா हालेलुया ஹல்லேலூயா हालेलुया ஹல்லேலூயா. हालेलुया எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். सोदरम सोदरम சோதரம் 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 சோதரம். உன் பிள்ளைகள் ஒளிமர கன்றுகளை போல இருப்பார்கள். और तेरे बच्चे जैतून के पौधे के समान होंगे உன் பந்தியை சுற்றிலும் ஒளிமர கன்றுகளை போல இருப்பார்கள். और तेरे मेज के पास जो है जलपाई के அப்போ पौधे के समान होंगे। இரண்டாவதாக दूसरा जो है ஒளிமர கன்றுகளை போல பிள்ளைகள் இருக்கணும். वो जैतून के पौधे के समान होना है। அப்போ ஒளிமர கன்றுகள் तो जैतून के पौधे சோத்திரம் கடைசி ஓசியாவில் பார்க்கலாம், சகரியாவில் பார்க்கலாம். ओयामी और सरिया में देख सकते அப்போ हैं। பந்தி சுற்றில ஒளிமர கன்றுகளை போல இருக்க வேண்டும். वो मेज के घेरे हुए जो जैतून அப்போ के இந்த पौधे के समान ஒளிமர கன்றுகள் होंगे। तो जैतून के पौधे சோத்திர தேவ சந்நிதியிலே परमेश्वर के सम्मुख पर இருக்கிற ஒரு சோத்திரம் இருக்கிற ஒரு காரியம். रहने वाला एक कार्य है। சோத்திர விளக்கு எரிவதற்கு जो दीपक जलने के இந்த लिए ஒளிமர எண்ணெய் எப்போதும் जो जैतून का तेल தேவ हमेशा சந்நிதியிலே காணப்படுகிறது. परमेश्वर के सम्मुख में दिखाई देता है। ஹல்லேலூயா. हालेलुया கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். परमेश्वर के पवित्र नाम की महिमा அது हो। போல उसी समान பிள்ளைகள் बच्चे लोग ஒளிமர கன்றுகளை போல இருக்கணுமா? वो जैतून के पौधे के समान தேவ हों। சந்நிதியிலே வளர்கிற பிள்ளைகளா இருக்கணும். परमेश्वर के सम्मुख में बढ़ने वाला समान होना அதான் चाहिए। தேவ பிரசன்னத்தோடு இருக்கணுமா? वो परमेश्वर की प्रसन्नता के साथ உன் रहना चाहिए। பந்தியை சுற்றிலும் ஒளிமர கன்றுகளை போல உன் பிள்ளைகள் இருப்பார்கள். आपके मेज के घेरे हुए जैतून के पौधे के அப்ப समान நம்முடைய होंगे। பிள்ளைகள் तो हमारे बच्चे ஒளிமர கன்றுகளை போல இருக்கணுமா? तो जैतून के पौधे நம்ம के समान குடும்பம் ஆஸ்வதிக்கப்பட तो परिवार आशीर्वाद पाने के நம்முடைய लिए பிள்ளைகள் हमारे बच्चे தேவனுடைய பிரசன்னத்திலே காணப்படணும். परमेश्वर की प्रसन्नता में दिखाई देना தேவனுடைய है। பிரசன்னத்திலே வளரணும். परमेश्वर की प्रसन्नता में बढ़ना அப்ப है। ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர் तो प्रभु परमेश्वर यीशु मसीह அவர் கிருபையிலே वो अनुग्रह में அவர் கிருபையிலே वो अनुग्रह में அவர் வளர்ந்தார். वो बड़े। ஹல்லேலூயா हालेलुया ஹல்லேலூயா. हालेलुया சோதர ஞானத்திலே ज्ञान में அவர் வளர்ந்தார். वो बड़े थे அவர் வளர்த்தியிலே और ऊंचाई அவர் में வளர்ந்தார். वो बड़े थे। அப்ப ஆண்டவராக தேவன் तो प्रभु அந்த परमेश्वर தேவ தயவில் மனுஷன் ஓ நாள் விருத்தி परमेश्वर की दया में मनुष्य प्रत्येक दिन प्रफुल्लित அப்போ होए। தேவனுடைய பிரசன்னம், तो परमेश्वर की प्रशंसा தேவனுடைய சமூகம் परमेश्वर का समूह நம்முடைய பிள்ளையோடு இருக்கணும். हमारे बच्चों के साथ रहना है। ஹல்லேலூயா. हालेलुया அதான் தன் வீட்டார் அனைவரோடும் इसलिए अपने घर वाले समेत எப்போதும் தேவ சமூகத்தில் இருந்தார்களாம். वो निरंतर परमेश्वर के தன் सम्मुख में था। வீட்டார் அனைவருடைய போதும் தேவ நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள். अपने सारे घरों में समझ वो परमेश्वर के सम्मुख में बैठे அவ हुए थे। பிள்ளைகள் ஒளிமர கன்றுகளை போல பந்தி சுற்றிலும் இருக்கிறார்கள். तो चारों तरफ बच्चे लोग जैतून के पौधे के அப்போ समान அந்த கொன்னிடி பிள்ளைகள் तो कोर्नेलियुस के बच्चे எப்பொழுதுமே और हमेशा தேவ சந்நிதியிலே இருந்தார்கள். परमेश्वर के सम्मुख में थे। தேவ பிரசன்னத்திலே காணப்பட்டார்கள். परमेश्वर की प्रशंसा में दिखाई दिए। ஹல்லேலூயா. हालेलुया கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். परमेश्वर के पवित्र नाम की நம்முடைய महिमा हो। பிள்ளைகள் எப்போதும் தேவ சந்நிதியிலே வளரணும். तो हमारे बच्चे परमेश्वर के सम्मुख में हमेशा அப்போது बढ़ना है தேவ பிரசன்னத்திலே और வளரணும். परमेश्वर की प्रशंसा में बढ़ना है। அப்பதான் உன் குடும்பம் ஆஸ்வதிக்கப்படும். तभी ही आपकी परिवार आशीर्वाद காட்டு पाएगा। கழுதை போல பிள்ளைகளை வளர்க்க கூடாது. वो जंगल के गधे के समान बच्चों को नहीं हालेलुया। पाएगा। हालेलुया ஹல்லேலூயா हालेलुया ஹல்லேலூயா. हालेलुया அதான் பிள்ளையாண்டா நடக்க வேண்டிய வழியிலே நடத்து. इसीलिए बच्चे को चलाने वाले मार्ग में उसे चला। இன்னைக்கு பிள்ளைகளை நடக்க வேண்டிய வழி நடத்தலையே. आज बच्चे को चलाने वाले मार्ग में कोई नहीं चलाता। சோத்திரம். நடக்க வேண்டிய வழியில பிள்ளைகள் நடத்த முடியல, பெற்றோர்கள் நடத்த முடியல. जो चलाने वाले मार्ग में बच्चे लोग को माता पिता नहीं चला पाते। ஹல்லேலூயா. हालेलुया அதான் பெரும்பை கையாளாத தன் பிள்ளையை பகைக்கிறான். इसीलिए लाठी को हाथ में नहीं लेने वाला वो अपने बच्चे पे पैर रखे। இன்றைக்கு யோசித்து பார்க்கணும். आज सोच कर देखना है நம்முடைய பிள்ளைகள் हमारे बच्चे ஒவ்வொரு நாளும் प्रत्येक दिन தேவ சந்நிதியிலே வளருதா? परमेश्वर के सम्मुख में बढ़ते हैं தேவ क्या பிரசன்னத்திலே और வளருகிறார்களா? परमेश्वर की प्रशंसा में बढ़ रहे हैं क्या। ஹல்லேலூயா हालेलुया ஹல்லேலூயா. हालेलुया ஏனென்றால் கொன்னுடைய பிள்ளைகள் क्योंकि इस कोर्नेलियुस के बच्चे எப்பொழுதுமே वो निरंतर தன் வீட்டார் அனைவரோடும் என்று சொன்ன பிள்ளைகள் சேர்ந்துட்டா. वो सारे घराने समय कहेंगे तो बच्चे भी उसमें मिल गए। அப்ப எப்போதும் ஜெபம் பண்ணிட்டே இருக்கா. तो हमेशा प्रार्थना करता था। அது எப்போதும் ஜெபம் பண்ணிட்டே இருக்கா. तो हमेशा वो प्रार्थना அந்த करता ஜெபத்துல பிள்ளைங்க இருக்கு. था। वो प्रार्थना में बच्चे लोग हैं। ஹல்லேலூயா हालेलुया ஹல்லேலூயா. हालेलुया நம்முடைய பிள்ளைங்க ஜெபத்துல உட்கார்ந்து சொல்றது நீ தாய் தாப்ப உட்கார்ந்த பிள்ளைங்க உட்காருதா? तो आज हमारे माता पिता प्रार्थना में बच्चे लोग बैठे हैं क्या। எத்தனை பிள்ளைங்க இன்னைக்கு ஓர சுத்திட்டு கிடக்கு. कितने बच्चे ऐसे घूम फिर रहे हैं। அப்பா அம்மா
அம்மா ஜெபம் பண்ணிருப்பா, माता प्रार्थना किया होगी, பிள்ளைட்டி ஒண்ணு டிவி பார்த்திருப்பா, लेकिन बच्चा टीवी देखता இல்ல होगा, மொபைல் சேட்டிங் பண்ணிருப்பா, नहीं तो मोबाइल में चैटिंग लगा இல்ல होगा, பேஸ்புக் பேச பார்த்துட்டு இருப்பா. नहीं तो फेसबुक में फेस देखता होगा। ஹல்லேலூயா. हालेलुया। ஆண் அப்படிதான் இருக்கு, பொண்ணு அப்படிதான் இருக்கு. लड़का भी ऐसी है, लड़की भी वैसी है। சற்று யோசிச்சு பாருங்க. जरा सोच के देखिए, தாய் தாப்பும் ஜெபம் பண்ணிருப்பா, माता पिता प्रार्थना ஆனா करते हैं, பிள்ளையோ பொண்ணோ பையனோ ஏதோ ஒரு சோதனை அங்க கூட தாப்போட உட்கார முடியல, लेकिन लड़का हो लड़की हो माता पिता के साथ बैठ नहीं पाते हैं। ஊரை சுத்து போயிடுது, वो शहर घूमने चले जाते हैं, ஊரை சுத்து போயிடுது. वो पूरा गांव घूमने चले जाते हैं। ஹல்லேலூயா. हालेलुया। சற்று சிந்தித்து பாருங்க. जरा सोच कर देखिए, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில, आज हमारे जीवन में, இன்னைக்கு நம்முடைய आज ஜீவங்களிலே हमारी जिंदगी में நம்முடைய குடும்பங்கள் ஆஸ்வதிக்கப்பட, हमारे परिवार आशीर्वाद पाने நம்முடைய के लिए, பிள்ளைகள் हमारे बच्चे जो தேவ हैं, பிரசன்னத்திலே வளரணும். परमेश्वर की प्रशंसा में बढ़ना है। ஹல்லேலூயா. हालेलुया। தேவ பிரசன்னம் என்றா कोई परमेश्वर का प्रशंसा कहेंगे तो ஜெபத்திலே வளரையா, प्रार्थना में बढ़ना है, வசனத்திலே வளரு, वचन में बढ़ना है, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரு, आत्मिक जीवन में बढ़ना है, விசுவாசத்திலே வளரு, विश्वास में बढ़ना है, சத்தியத்திலே வளரையா. और सत्य में बढ़ना है। ஹல்லேலூயா. हालेलुया। ஹல்லேலூயா. हालेलुया। கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். परमेश्वर की पवित्र नाम की महिमा हो। அன்பான பெற்றோர்களே, प्यारे माता நம்ம पिता, குடும்பம் ஆஸ்வதிக்கப்பட, हमारे परिवार आशीर्वाद पाने के लिए இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில आज हमारे जीवन में ஒரு சாமியில் எழும்பணும், एक सामुएल उठना है, ஒரு சாமியில் எழும்பணும். एक सामुएल उठना है। சாமியில் குடும்பம் ஆஸ்வதிக்கப்படுவதற்கு सामुएल के परिवार आशीर्वाद पाने के लिए सामुएल தேவ சந்நிதியிலே இருந்தார். परमेश्वर के सम्मुख में दिखाई दिया। 1 சாமுவேல் புத்தகத்துல पहला सामुएल की किताब வாசிப்போமானா, हम पढ़ेंगे तो 1 சாமுவேல் புத்தகம் पहला सामुएल की किताब சோத்திரம் 2ஆம் அதிகாரத்துல उसके दूसरा अध्याय पर 18வது வசனத்தை வாசிக்கும் பொழுதோ, उसका 18वां वचन पढ़ते समय சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான். सामुएल जो बालक था, சோத்திரம் சணல் நூல், वो सनी का, சணல் நூல், वो सनी का ஏபோத்தை தரித்தவனாய் और एबोद पहने हुआ கர்த்தருக்கு முன்பாக பணிவிடை और செய்தார். यहोवा के सामने सेवा किया। அவன் சணல் தரித்தவனாய், वो सनी का ஏபோத்தை और தரித்தவனாய் एबोद पहना हुआ, கர்த்தருடைய சன்னதியிலே காணப்பட்டார். वो परमेश्वर के सम्मुख में दिखाई दिया। ஹல்லேலூயா. हालेलुया। ஆகையினால் தான் அந்த சாமுவேல் குடும்பம் தாய் தகப்பன் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். इसके लिए सामुएल के माता पिता के घराने लोग आशीर्वाद हालेलुया। पाए। हालेलुया। ஆகையினால इसलिए சோத்திரம் இங்க நான் வாசிக்கிறப்ப தொடர்ந்து வாசிப்போமானா, हम लगातार पढ़ते समय சோத்திரம் அவருடைய தாய் उसकी माता வருஷந்தோறும் प्रति वर्ष செலுத்தும் பலியை वो चढ़ाने वाली बलि செலுத்த வருவதற்காக वो चढ़ाते आते தன் समय புருஷனோடு கூட வருகிற போதெல்லாம் अपने पति के साथ आते समय அவனுக்கு ஒரு சின்ன சட்டையை தைத்து கொண்டு வருவார்கள். उसके लिए एक छोटा सा वस्त्र बना के लेकर எல்கனாவையும் वो एल्कना அவள மனைவியும் और अपनी पत्नी को ஆசீர்வதித்து वो आशीर्वाद कर இந்த ஸ்ரீ ये स्त्री கர்த்தருக்கென்று ஒப்புவிக்கிறதுக்காக परमेश्वर के लिए सौंपे गए। கர்த்தர் परमेश्वर உனக்கு அவளாலே उसके द्वारा சந்தானம் கட்டளையிடுவாராக என்றார். वो वंश देगा कर उसने आज्ञा दिया। அவர்கள் वे लोग சோத்திரம் தங்கள் ஸ்தானத்துக்கு திரும்பி போய்விட்டார்கள். अपने स्थान को फिर लौट गए। அப்படி கர்த்தர் वैसे ही परमेश्वर அன்னாளை ने கடாட்சித்தார். परमेश्वर அவர் अन्ना को याद கர்ப்பம் किया। தரித்து वो गर्भवती होकर 3 குமாரரையும் और 3 पुत्र 2 குமாரத்திகளையும் பெற்றார்கள். और 2 बेटियों को उत्पन्न किया। ஹல்லேலூயா. हालेलुया। சாமுவேல் பிள்ளையாண்டானோ लेकिन सामुएल जो बालक கர்த்தருடைய சன்னதியிலே வளர்ந்தான். वो यहोवा के संग में रहता அவ हुआ யோசித்து बड़ा பாருங்க, तो ये सोच कर ஒரு देखिए குடும்பம் ஆஸ்வதிக்கப்பட एक परिवार आशीर्वाद पाने के இந்த लिए சாமுவேல் ये सामुएल அந்த தேவ சன்னதியிலே வளரான் பாருங்க. परमेश्वर की सन्निधि में बढ़ रहा था। ஹல்லேலூயா. हालेलुया। ஆகையினால इसलिए சற்று சிந்தித்து பாருங்க, जरा सोच कर உங்க देखिए பிள்ளைகள் आज आपके बच्चे தேவ लोग சன்னதி எவ்வளவு நீங்க வளர்க்குறீங்க. परमेश्वर के समूह में आप कितना उसे உங்க बढ़ाते हो। பிள்ளைங்க வளர்க்கறத வளர்ப்புலதான் आपके बच्चे को बढ़ाने உங்க पोषण குடும்பம் में ஆஸ்வதிக்கப்படும். आपके परिवार आशीर्वाद पाएगा। உங்க குடும்பம் ஆஸ்வதிக்கப்படும். आपका परिवार आशीर्वाद உங்க पाएगा। பொருளாதாரம் ஆஸ்வதிக்கப்படும். आपके सारे अध्याय से உங்களுடைய வேலை ஸ்தலங்கள் आपके ஆஸ்வதிக்கப்படும். काम के स्थल आशीर्वाद पाएंगे। ஹல்லேலூயா. हालेलुया। ஹல்லேலூயா. हालेलुया। கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். परमेश्वर के पवित्र नाम की महिमा हो। நம்ம பிள்ளைகளை तो आप हमारे बच्चों எவ்வளவு நேரம் ஜெபத்துல வளர்க்கிறோம். कितने समय हम प्रार्थना में बढ़ाते हैं। சோதரம் இந்த 40-60 நாள் 2 மாசமா ये 2 महीने में சோதரம் மார்ச் மாசம் ஆயிட்டு, मार्च महीना ஏப்ரல் ஆயிட்டு, अप्रैल हो गया, இந்த மே மாசம் முடிவு போகுதியா. अभी मई भी खत्म होने वाला है। இந்த வரைக்கும் अभी तक உங்க பிள்ளைகளை आपके बच्चों को தனியா अकेले 1 மணி நேரம் ஜெபம் பண்ண உட்கார விட்டு இருப்பீங்களா? 1 घंटा प्रार्थना करने के लिए छोड़े होंगे क्या? ஹல்லேலூயா. हालेलुया। இந்த 2-3 மாசத்துல ये 2-3 महीने உங்க में பிள்ளைங்க உங்க கண்ணு முன்னாடி உட்கார்ந்து எத்தனை முறை பைபிள் படிச்சிருப்பா? आपकी नजरों के सामने कितने समय बाइबल நீங்க पढ़ा பைபிள் होंगे? படிக்க வச்சிருக்கீங்களா? आपने क्या बाइबल पढ़ाने रखे हो उसे? சோதரம் ஒரு நாளாகிலும் एक दिन तो भी சோதரம் ஒரு வேளை உபவாசம் ஜெபம் பண்ண வச்சிருக்கீங்களா? एक समय के लिए उपवास कर प्रार्थना करने रखे हैं क्या? ஹல்லேலூயா. हालेलुया। ஹல்லேலூயா. हालेलुया। ஜெபத்துல வளர்க்கல, प्रार्थना में बढ़ाया नहीं சோதரம் வேத வாசிப்புல வளர்க்கல, और शास्त्र के पढ़ने में नहीं बढ़ाया உபவாசத்துல வளர்க்கல, और उपवास में नहीं बढ़ाया விசுவாசத்துல வளர்க்கல, और विश्वास में बढ़ाया नहीं ஆவிக்குரிய வாழ்க்கையில
வாழ்க்கையில வளர்க்கல, और आत्मिक जीवन में बढ़ा नहीं, பரிசுத்தத்துல और வளர்க்கலையா? पवित्रता में बढ़ाया नहीं। பரிசுத்தத்தை சொல்லி கொடுக்கணும் அல்லவா? पवित्रता को बताना है ना, பரிசுத்தத்தை பத்தி நீ பேசணும் அல்லவா? पवित्रता के बारे में बात करना है। பிள்ளைகள் வளர்ந்து விட்டதையா? आप बच्चे लोग बढ़ गए हैं, டீனேஜ் ஆன உடனே, वो जवान होते ही, டீனேஜ் வந்த वो உடனே, जवान होते ही, டீனேஜ் வந்த वो உடனே जवान होते ही உன் பிள்ளைய பக்கத்துல உட்கார வச்சு आपके बच्चे को पास में बिठाकर அவளுக்கு பரிசுத்தத்தை குறித்து நீ போதிக்க வேண்டும். उसको पवित्रता के बारे में बताना है। அது ஆணானாலும் பெண்ணானாலும் பரிசுத்தத்தை குறித்து போதிக்க वो வேண்டும். लड़का और लड़की को ना उसे पवित्रता के அவள் बारे में बताना வஸ்திரத்தை குறித்து நீ போதிக்க है, उसके வேண்டும். वस्त्र के बारे में बताना है, வெளியே போகிற போது எப்படி இருக்க வேண்டும், बाहर जाते समय कैसे होना है, காலேஜுக்கு போகிற போது எப்படி இருக்க और வேண்டும், कॉलेज जाते समय कैसे வீட்டில் होना है, இருக்க போது எப்படி இருக்க घर வேண்டும், पे होते समय कैसे होना है, பரிசுத்தத்தை குறித்து போதிக்க வேண்டும். पवित्रता के बारे में उसे வஸ்திரங்களை बताना है, குறித்து போதிக்க और வேண்டும். वचन के बारे में उसे बताना है, சகலத்தை குறித்து போதித்து और सत्य के बारे में நீ बताकर வளர்ப்பாயானா आप उसे बढ़ाएंगे அந்த तो பிள்ளை वो बच्चा தேவ சந்நிதியிலே காணப்படும். परमेश्वर के सम्मुख में दिखाई தேவ देगा, சந்நிதியிலே காணப்படும். परमेश्वर के सम्मुख में दिखाई देगा, கர்த்தருடைய பிரசன்னத்திலே இருக்கும். और परमेश्वर की प्रशंसा में होगा। ஹல்லேலூயா. हालेलुया। இன்னைக்கு பிள்ளைங்க எல்லாத்திலும் வளருதுயா. आज बच्चे लोग सभी में बढ़ते हैं, அறிவில வளருது, ज्ञान में बढ़ते हैं, புத்தியில வளருது, बुद्धि में बढ़ते हैं, படிப்பில வளருது, पढ़ाई में बढ़ते हैं, எல்லாத்திலும் வளருது. सब कुछ में बढ़ते हैं, மொபைல்ல வளருது, मोबाइल में बढ़ते हैं, அது என்னென்ன சாட்டி அது அத்தனை படிக்கிறான் பாரு. जो चैटिंग है सब कुछ सीखता அது है। ரெண்டாவது தான் படிப்பான், दूसरा सेकंड ரெண்டாவது पढ़ता தான் है, படிப்பான். दूसरा कक्षा पढ़ता है, பேஸ்புக் வரைக்கும் போயிடுறான் वो பாரு, फेसबुक तक चला जाता है, சாட்டிங் வரைக்கும் போயிடுறான். चैटिंग तक चला जाता है। ஹல்லேலூயா. हालेलुया, ஹல்லேலூயா. हालेलुया, ஹல்லேலூயா. हालेलुया, ஹல்லேலூயா. हालेलुया, எல்லாம் தெரியுதுயா. वो सब कुछ जानता ஆனா है, ஒரு அரை மணி நேரம் ஜெபம் பண்ண சொல்லு, लेकिन आधा घंटा प्रार्थना करने का ஒரு हो, அரை மணி நேரம் உட்கார்ந்து ஜெபம் பண்ண சொல்லு, आधा घंटा प्रार्थना करने का हो, ஒரு 5 அதிகாரம் வாசிக்க சொல்லு, एक 5 अध्याय पढ़ने को हो, சோதனை செய்ய மாட்டானே. वो नहीं करेगा। ஹல்லேலூயா. हालेलुया, ஹல்லேலூயா. हालेलुया, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். परमेश्वर के पवित्र नाम की महिमा हो। தேவ சன்னதி பிரசன்னத்தில் வளர்க்கல, तो परमेश्वर की सम्मुख का प्रशंसा தேவ में नहीं பிரசன்னத்தை बढ़ाया, வளர்க்கலையே. उसकी प्रशंसा में नहीं बढ़ाया। அப்ப இந்த நாட்கள் எப்படி பிள்ளைகள் तो इस दिनों में कैसे बच्चे लोग அது தேவ சன்னதியில் இல்லாதனால वो परमेश्वर के सम्मुख में नहीं है, इसलिए ஆசீர்வாதம் குடும்பத்து விலகி போகும். वो आशीर्वाद जो है परिवार से हट जाएगा। ஏலி एली जो தம் है பிள்ளைகளை अपने बच्चों को தேவ சன்னதியில் வளர்க்கல. परमेश्वर के सम्मुख में बढ़ाया नहीं उसने। ஹல்லேலூயா. हालेलुया, ஹல்லேலூயா. हालेलुया, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். परमेश्वर के पवित्र नाम की महिमा हो। சோத்ரா அந்த ஏலியின் பிள்ளைகள் குடும்பத்தை குறித்து एली के बच्चे के परिवार के बारे में நீங்க வேதத்துல வாசித்து பார்க்கலாம். आप शास्त्र में पढ़ के देख सकते हैं। சோத்ரா அதே 2ஆம் அதிகாரத்துல उसी दूसरा अध्याय நீங்க पर வாசித்து பார்க்கலாம். आप पढ़ेंगे तो 3ஆம் அதிகாரத்துல तीसरा अध्याय வாசித்து पर பார்க்கலாம். आप पढ़ कर देख सकते அப்போ हो। பிள்ளைகளுடைய तो बच्चे लोग அவர்கள் சபையில தான் இருக்காயா, वो कलीसिया में ही है, பலியெல்லாம் செலுத்துறான், वो सब बलि चढ़ाता है, எல்லாம் செய்யறாயா, सब कुछ करता ஆனா है, தேவ பிரசன்னம் கிடையாது. लेकिन परमेश्वर का प्रशंसा नहीं है। ஹல்லேலூயா. हालेलुया, ஹல்லேலூயா. हालेलुया, ஹல்லேலூயா. हालेलुया। கர்த்தர் परमेश्वर இந்த பிள்ளைகள் தேவ பிரசன்னம் இல்லாதபடியினால ये बच्चे के ऊपर परमेश्वर का प्रशंसा नहीं है, इसलिए ஏழு குடும்பத்தையே அழிக்கப்பட்டு போச்சு. एली परिवार ही नष्ट हो गया, ஆசீர்வாதத்தை இழந்து போனாங்க, वो आशीर्वाद को खो गया, ஆசீர்வாதத்தை இழந்து போனா. वो आशीर्वाद को खो गया। இன்னைக்கு பெற்றோர்கள் சிந்திக்கணும், आज माता पिता विचार करना है, பெற்றோர்கள் யோசிக்கணும். आज माता पिता सोचना है। படிக்க வச்சுட்டா போதாது, वो केवल पढ़ाई तो काफी नहीं। உலகத்தான படிக்க வைக்கிறாயா, वो संसार वाला भी सिखाता है, உலகத்தான படிக்க வைக்கிறா, वो संसार वाला भी पढ़ाता है, படிச்சு வச்சா போதாது. वो केवल पढ़ाने से काफी नहीं है। வாழ்க்கையில பிள்ளைகள் தேவ பிரசன்னத்துக்குள்ள இருக்கிறதா, आपके जीवन में बच्चे क्या परमेश्वर की प्रशंसा में है क्या? பாவத்துக்கு விலக்கி பாதுகாக்கணும்னா, वो पाप से दूर करके रक्षा உலகத்துக்கு पाने விலக்கி दो, பாதுகாக்கணும்னா इस संसार से बचा के இன்னைக்கு रक्षा करने பிள்ளைகள் दो। தேவ பிரசன்னத்துக்குள்ள இருக்கணும், आज बच्चे लोग परमेश्वर की प्रशंसा में होना தேவ चाहिए சமூகத்துல இருக்கணும். और परमेश्वर के सम्मुख में होना चाहिए। ஆகினால் தான் इसीलिए இதே 1 சாமுவேல் புத்தகம் 3ஆம் அதிகாரத்துல इसी पहले सामुएल के तीसरे अध्याय पर நீங்க 1-2 வசனங்களை வாசிக்கிற பொழுதோ उसके पहले दूसरा वचन पढ़ेंगे तो 3ஆம் அதிகாரத்துல तीसरे अध्याय पर 1வது வசனத்துல पहला वचन में சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் सामुएल बालक ஏலிக்கு முன்பாக கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான். एली के सामने यहोवा की सेवा कर रहा था। நாட்களிலே उस दिनों में கர்த்தருடைய வசனம் यहोवा का वचन அபூர்வமா இருந்தது. वो एकदम दुर्बलता से அவன் था, கர்த்தருக்கு முன்பாக वो परमेश्वर के सामने கர்த்தருக்கு முன்பாக परमेश्वर के सामने அவன் கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான். वो परमेश्वर की सेवा कर रहा था। அவன் 3வது வசனத்தை வாசிக்கும் போதோ तो तीसरा वचन पढ़ते समय தேவனுடைய பெட்டி परमेश्वर का संदूक இருக்கிற वो रहने वाले கர்த்தருடைய ஆலயத்திலே परमेश्वर के भवन में தேவனுடைய விளக்கு அணைக்கும் போகும் முன்னே, परमेश्वर की ज्योति जो मिटने से அணைந்து पहले போகும் முன்னே वो சாமுவேல் படித்துக் கொள்வான். सामुएल सो जाता था। ஹல்லேலூயா. हालेलुया, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். परमेश्वर की पवित्र नाम की அவன் महिमा। தொடர்ந்து இந்த சாமுவேல் लगातार தேவ सामुएल சன்னதியிலே परमेश्वर के सम्मुख में, परमेश्वर के सम्मुख கர்த்தருடைய में, பெட்டி முன்பாக परमेश्वर के संदूक के सामने எப்பவுமே ஆண்டு சமூகத்திலே காணப்பட்டான். वो निरंतर परमेश्वर के सम्मुख में दिखाई दिया। ஹல்லேலூயா. हालेलुया, ஆகினால் அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டது. इसीलिए उस परिवार आशीर्वाद पाया। அப்ப நாளை யோசித்து பாருங்க, तो इस दिनों में सोच कर देखिए அவனுடைய பிள்ளைங்க ஏன்
ஆசீர்வதிக்கப்படல? हमारे बच्चे क्यों உன் आशीर्वाद பிள்ளை नहीं पाए? நிமித்தம் आपके बच्चे के உன் द्वारा குடும்பம் சில ஆசீர்வாதத்தை இழந்துகிட்டு இருக்கு. आपके परिवार में कई प्रकार के आशीर्वाद को உன் खो दिए। பிள்ளைகள் நிமித்தம் आपके बच्चे के द्वारा சில குடும்பத்தில் சில ஆசீர்வாதம் இழக்கிறார்கள். कई परिवार में कई प्रकार के आशीर्वाद को खोते हैं। ஹல்லேலூயா. हालेलुया। சோதனை வரும், परेशानी आएगा சோதனை மரணமும் வரும். और मौत भी आएगा ஜாகிரதையா இருங்க. और जागरूक रहिए। அதுல உன் பிள்ளை நிமித்தம் आपके बच्चों के द्वारा சோதனை வரும்போது, वो परिश्रम आते உன் समय பிள்ளை நிமித்தம் आपके बच्चों के द्वारा சோதனை வாழ்க்கையில आपके சில जीवन में மரணம் வரப்போகுது. कई मौत आने वाला है, ஜாகிரதையா ஜெபம் பண்ணு. इसलिए जागरूक से प्रार्थना உன் कीजिए। பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டதா இருக்கணும். आपके बच्चों को आशीर्वाद पाना है। என் பிள்ளைகள் நிமித்தம் आपके बच्चों के द्वारा குடும்பத்திலே और परिवार में அநேக ஆசீர்வாதம் இழந்து போகும். कई लोग प्रकार के आशीर्वाद को खोते हैं। हालेलुया। ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். परमेश्वर के पवित्र नाम की महिमा हो। ஆகையினால इसलिए பிள்ளைகளுக்கு बच्चों के लिए ஜெபத்தை குறித்து போதியுங்க. प्रार्थना के बारे में बताइए, பிள்ளைகளுக்கு बच्चों को வசனத்தை குறித்து वचन के बारे में போதியுங்க. उन्हें सिखाइए, பிள்ளைகளுக்கு बच्चों को பரிசுத்தத்தை குறித்து போதியுங்க. पवित्रता के बारे में सिखाइए விசுவாசத்திலே நடத்துங்க. और विश्वास में चलाइए ஆவிக்குரிய பாதையில் நடத்த और செல்லுங்க. आत्मिक जीवन में चलाइए। ஹல்லேலூயா. हालेलुया। அப்ப நடக்க வேண்டிய வழியிலே நடத்து. इसलिए आप चलाने वाले मार्ग में उसे चलाइए, நடக்க வேண்டிய வழியில் நடத்து. चलाने वाले मार्ग में चलाइए, அப்பதான் வாழ்க்கையில तभी ही जीवन में கடைசியில अंतिम में உன்னை आपको வயதான காலத்துல बुजुर्गपन में முதியோர் இல்லத்துக்கு அனுப்ப மாட்டான். आपको जो बुजुर्ग लोगों की जो पाठशाला में नहीं ஒழுங்கா भेजेगा, பிள்ளைய வளர்க்கல, आप ठीक से बच्चे को नहीं पालन கடைசியில करेंगे, உன்னை முதியோர் இல்லத்துக்கு அனுப்புவான். अंतिम में आपको जो बुजुर्ग की அல்லது पाठशाला में வீட்டை விட்டு விரட்டுவான். नहीं तो घर से भगा देगा, அல்லது சோறு தண்ணி கொடுக்க மாட்டான். नहीं तो खाना भी नहीं देगा। ஹல்லேலூயா. हालेलुया। ஹல்லேலூயா. हालेलुया। அவன் படிக்கட்டும்னு படிப்புல வளர்ப்பையானா, वो पढ़ने दो पढ़ाई में बढ़ाओगे तो, ஜெபத்துல வளர்க்காம, प्रार्थना में ना बढ़ाते हुए, வசனத்துல வளர்க்காம, वचन में ना बढ़ाते हुए, பரிசுத்தத்துல வளர்க்காம, पवित्रता में ना बढ़ाते हुए, ஆவிக்குரிய வாழ்க்கை வளர்க்காம, आत्मिक जीवन में ना बढ़ाते உலகத்துல हुए, வளர்ப்பாயானா, आप संसार में ஒரு बढ़ाओगे, நாளைக்கு एक दिन में வயதான காலத்துல आपके बुजुर्गपन உன்னை में விரட்டி விடுவான். आपको भगा உன்னை देगा, முதியோர் இல்லத்துக்கு சேர்த்து விடுவான். आपको बुजुर्ग के पाठशाला में डाल ஒண்ணு देगा, கஞ்சி தண்ணி கொடுக்காம வீட்டை விட்டு விரட்டுவான். वो खाना पीना भी नहीं देगा और घर से भगा இது देगा। நடக்கும். ये होगा। இன்னைக்கு தேதி போட்டு எழுதி வச்சுக்கோ. आज तारीख लिख लीजिए। ஹல்லேலூயா. हालेलुया। உன் பிள்ளையை வளர்க்க வேண்டிய விதத்துல வளர்க்கலனா, आपके बच्चे को बढ़ाने वाले उस தேவ मार्ग में बढ़ाने சந்நிதியில வளர்க்கலனா, तो परमेश्वर के सम्मुख में नहीं बढ़ाओगे உன் तो குடும்ப ஆசீர்வாதம் இழந்து போகும். आप आपके परिवार आशीर्वाद को खो देंगे। இரண்டாவது, और दूसरा, உன்னை கடைசி நாளை வீட்டை விட்டு விரட்டுவான். आपको अंतिम में घर से ही भगा देगा। உன் பிள்ளைகள் வாழ்க்கை சீர்கெட்டு போகும். आपके बच्चे लोग के जीवन जो है बिगड़ அப்ப இந்த जाएगा। நாட்களை சரிப்படுத்திக்கோ. तो इस दिनों में ठीक कर लीजिए, உட்கார்ந்து பேசு. बैठ के बात कीजिए, பிள்ளைகளோட பரிசுத்தத்தை குறித்து பேசு. बच्चों के बारे में पवित्रता के बात कीजिए வஸ்திரத்தை குறித்து பேசியா? और वस्त्र के बारे में बात कीजिए। எத்தனை பெற்றோருக்கு பிள்ளைகளை பரிசுத்தத்தை பேசி இருப்பீங்க? कितने माता पिता उनके पवित्र के बारे में வந்தவுடனே உட்கார்ந்து பேசணும். उनकी जवानी आते समय ही टीनेज के பிள்ளைகளை பரிசுத்தத்தை காக்கணும்யா. आपके बच्चे लोग पवित्रता को रक्षा करना है। யோசேப்பு காத்துக்கிட்டான், यूसुफ ने रक्षा किया, தானியேல் காத்துக்கிட்டான், दानियेल ने रक्षा किया। இனி காத்துக்கணும், இனி காக்கணும். हाँ, रक्षा करना है। இப்படி எல்லாம் சோதனை வரும். इस प्रकार परेशानी आएगा। காலேஜுக்கு போகும்போது இப்படி சோதனை வரும். कॉलेज जाते समय इस प्रकार परेशानी आएगा। இப்படி சோதனை வரும். तो इस प्रकार आप परेशानी பொண்ணு வச்சு பேசணும். ऐसा बेटी के साथ बात करना வஸ்திரத்தை போட்டா இப்படி சோதனை வரும். है। ये वस्त्र पहने तो इस प्रकार की परेशानी आएगा। வஸ்திரம் தான் போடணும். तो इस प्रकार इसी वस्त्र पहनना है। தலைமுடி இப்படி தான் ஜீவனம். आपके सर के बाल ऐसे बनाना है, நீ பறக்க விடக்கூடாது. आप उसे खोल नहीं छोड़ना है। இப்படி எல்லாம் செய்யணும். इस प्रकार आप करना है। இன்னைக்கு எந்த பெற்றோர் உபதேசிக்கிறா? कौन से माता पिता उपदेश எந்த करते தாய் हैं? தாப்பன் போதிக்கிறா? कौन से माता पिता इस प्रकार बोलते हैं? யோசித்து பாருங்க. जरा सोच कर देखिए। ஹல்லேலூயா. हालेलुया। ஹல்லேலூயா. हालेलुया। அதான் சோத கடந்த நாள்ல சொன்னேன். इसलिए पिछले दिनों में कहा, நம்முடைய சரீரத்தில हमारे शरीर में சிரசில இருந்து பாதம் வரைக்கும் सर से लेके पांव இந்த तक, முடி கூட ये बाल तक இன்னொரு மனுஷனுக்கு दूसरे मनुष्य को சோதரம் இருக்கத்தை மனசை கெடுதல் உண்டாக்க கூடாது. वो मन में बुरे विचार नहीं ले आना है। ஹல்லேலூயா. हालेलुया। நீ வீட்டில் இருந்தாலும் சரிதான், आप घर पे रहेंगे तो எங்க போனாலும் சரிதான், आप कहाँ भी जाएंगे तो நம்முடைய சரீரத்தினால हमारे शरीर के இன்னொரு कारण மனுஷனுக்கோ दूसरे मनुष्य இன்னொரு को மனுஷிக்கோ और दूसरे मनुष्य को கெடுதல் வரக்கூடாது. हानि नहीं होना தவறான चाहिए, எண்ணங்கள் वो வரக்கூடாது. बुरी सोच नहीं होना தவறான चाहिए சிந்தை और வரக்கூடாது. बुरी विचार भी नहीं आना இதை चाहिए। எவன் சரிப்படுத்தி குடும்பத்தை நடத்துகிறானோ ये कौन ठीक करके परिवार को चलाता है, அந்த குடும்பம் தான் ஆசீர்வதிக்கப்படும். वो परिवार ही आशीर्वाद पाएगा। ஹல்லேலூயா. हालेलुया। இதுக்கெல்லாம் கதை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். इसके सब परमेश्वर की स्तुति குடும்பம் करेंगे। ஆசீர்வதிக்கப்பட हमारे परिवार என் आशीर्वाद பிள்ளைகள் पाएंगे। मेरे बच्चे தேவ लोग பிரசன்னத்திலே வளரணும். परमेश्वर की प्रशंसा में தேவ बढ़ना है சன்னதியிலே और வளரணும். परमेश्वर के सम्मुख में बढ़ना है। அதுக்காக அனுக்கிரகம் பண்ண इसके लिए अनुग्रह ஆண்டவரே कीजिए பல कर எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். सब लोग स्तुति करेंगे। உங்க பிள்ளைங்க மேல தலைமையில கை வச்சு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. आपके बच्चों के सिर के ऊपर हाथ रखकर प्रार्थना பிள்ளைகள் कीजिए। தலைமையில கை வச்சு ஸ்தோத்திரம் सिर பண்ணுங்க. के ऊपर हाथ रखकर प्रार्थना என் कीजिए। பிள்ளைகள் தேவ சன்னதியில வளரணுமே. मेरे बच्चे परमेश्वर के सम्मुख में बढ़ना है। சோத்திரம் எல்லாம் வாலிபனா இருந்தாலும் தலைமையில கை வச்சு ஜெபம் जवान भी होगा तो उसके सिर में हाथ रखकर வாலிப प्रार्थना பொண்ணா कीजिए। இருந்தாலும் தலைமையில கை வச்சு ஜெபம் जवान भी होगा तो उसके हाथ இருக்கிற रखकर அசுத்த
பரிசுத்த ஆவியெல்லாம் மாறட்டும். सारे रहने वाले अशुद्ध आत्मा இதுக்கு बदल, अंधகாரத்தின் ஆவியெல்லாம் सारे விலகட்டும். अंधकार की आत्मा बिगड़ எல்லா अंधகாரத்தின் கீழ் அழைக்கப்படட்டும். सारे अंधकार की क्रिया உலகத்தின் बिगड़, ஆவியெல்லாம் விரட்டட்டும். सारे संसार की आत्मा भगा ஜெபிக்கிற दे। ஜெபம் आप करने वाली ஆவியில प्रार्थना நிரம்பி ஜெபம் பண்ணு. आत्मा में भरकर அந்நிய प्रार्थना பாஷை कीजिए, பேசி ஜெபம் பண்ணு. अन्य भाषा में भरकर போது प्रार्थना எல்லா कीजिए। பிள்ளைகளுக்கு அசுத்த ஆவி விலகட்டும். सारे बच्चे को ऊपर अंधकारத்தின் ஆவி விலகட்டும். सारे अशुद्ध आत्मा கர்த்தருடைய निकले, கிருபை பிள்ளை மேல் இறங்கட்டும். परमेश्वर के अनुग्रह बर में बच्चे को उतरने दीजिए। ஹalleluya பிரைஷாலா மீனானா மதுராராபா ஓ பௌரி காம ஷக நீகாம மீனா நாமா அல்லாண்டவரே சோதரம் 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 அப்பனே சோதரம் ஓம் சித்தமேசுவே நான் ஒரு மற்பாண்டமே உத்தம ஜீவியா உயர்த்த வேண்டுமே உத்தம ஜீவியா உயர்த்த வேண்டுமே நித்தமென் பந்தயம் சத்திய சிலுவையே நித்தமென் பந்தயம் சத்திய சிலுவையே நித்தமறிந்து யார் செயல்பட வேண்டுமே சித்தமறிந்து யார் செயல்பட வேண்டுமே சித்தமேசுவே நான் ஒரு மண்பாண்டமே உத்தம ஜீவியா உயர்த்த வேண்டுமே உத்தம ஜீவியா உயர்த்த வேண்டுமே உலகின் ஆசையோ உலகின் சம்பாத்தியமோ ஒரு நாளில் தோசியாய் ஒழிந்து போய்விடும் உலகின் ஆசையோ உலகின் சம்பாத்தியமோ ஒரு நாளில் தோசியாய் ஒழிந்து போய்விடும் அந்த வானமோ அகில பூமியோ அந்த வானமோ அகில பூமியோ வெந்து உருகி போம் நீர் வரும் நாளிலே வெந்து உருகி போம் நீர் வரும் நாளிலே சித்தமேசுவே நான் ஒரு மண்பாண்டமே உத்தம ஜீவியாய் உயர்த்த வேண்டுமே உத்தம ஜீவியாய் உயர்த்த வேண்டுமே ஹalleluya हालेलुया। கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். परमेश्वर की पवित्र नाम की महिमा हो। மூன்றாவதாக और तीसरा जो है நம்முடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு हमारे परिवार आशीर्वाद पाने के लिए அதே கொர்நேல் குடும்பத்திலே उस कोर्नेलियस परिवार में 10ஆம் அதிகாரத்திலே 10वें अध्याय में 33வது வசனத்தை வாசிக்கும் போது 33वां वचन पढ़ते समय அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது वहां पर लिखा गया है அந்தபடியே वैसा ही நான் உடனே मैं तुरंत ही உம்மிடத்திற்கு ஆள் அனுப்பினேன் तेरे पास मैंने मनुष्य को भेजा உம்மிடத்திற்கு ஆள் அனுப்பினேன் तेरे पास मैंने लोग को भेजा நீர் வந்து आप आकर நல்ல காரியம் अच्छा कार्य நீ வந்தது आप आया हुआ நல்ல காரியம் वो अच्छा कार्य है தேவனாலே परमेश्वर के உமக்கு द्वारा கட்டளையிட்ட तेरे लिए आज्ञा दिया गया யாவையும் सभी को கேட்கும்படி सुनने के लिए நாங்கள் எல்லாரும் हम सभी लोग இப்பொழுதே हम अभी ही இங்கே आज ही தேவ சமூகத்தில் परमेश्वर के समूह கூடி में இருக்கிறோம் என்றார். इकट्ठा है करके कहा கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். परमेश्वर की पवित्र नाम की महिमा। தேவ சோதரம் ஒரு தேவனுடைய குடும்பம் तो परमेश्वर का जो परिवार ஆசீர்வதிக்கப்படுவதற்கு आशीर्वाद पाने के लिए தேவ சித்தத்திற்கும் परमेश्वर की इच्छा के लिए தேவனுடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படுகிறவன். परमेश्वर की शब्दों का आज्ञा पालन करने वाला தேவ சித்தத்துக்கு கீழ்ப்படியணும், परमेश्वर की आज्ञा को தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். और परमेश्वर के शब्दों को आज्ञा அவ पालन करना। கொர்நேலி ஜெபம் பண்ணிட்டு இருக்கான். कोर्नेलियस प्रार्थना कर கர்த்தர் रहा है, தரிசனமாறாரு, परमेश्वर दर्शन देते हैं, ஆண்டவர் விலாசம் தராரு, परमेश्वर ने पता देता है, ஒரு அட்ரஸ் கொடுக்கறாரு. एक पता देते हैं, இந்த அட்ரஸ்ல ஒருத்தன் ஜெபம் பண்ணிட்டு இருக்கான். ये पता पर एक व्यक्ति அது पढ़ रहा அவனுக்கு அவன்கிட்ட போய் ஆள் அனுப்பு, है, उसके पास एक मनुष्य அவன் வருவான், वो आएगा, வந்துட்டு आकर நீ செய்ய வேண்டிய காரியத்தை तू करने वाले அவன் कार्य உனக்கு சொல்லுவான். को वो तुझे बताएगा। தரிசனத்தை கண்ட உடனே दर्शन को देखते ही அங்க ஆள் அனுப்புறான். वो व्यक्ति को भेजता है, பேதுரு வருகிறான். वो घर पे आता है, பேதுரு வந்த உடனே पत्रस आते ही கொர்நேலு कोर्नेली தான் जो கண்ட தரிசனத்தையும் अपने देखे हुए दर्शन அதான் को சொல்லுகிறான். वो कहता है, ஹல்லேலூயா. हालेलुया, அதான் அந்தபடியே वो वैसा நான் ही உடனே तुरंत ही உம்மிடத்துக்கு ஆள் அனுப்பினேன். तेरे पास लोग को நீர் भेजा, வந்தது நல்ல
நல்ல காரியம். आप आए वो अच्छा कार्य है, ஆயினால் தேவனாலே इसलिए परमेश्वर के உமக்கு द्वारा கட்டளையிட்ட யாவையும் आपको आज्ञा देना நாங்கள் सभी கேட்கவும் हम लोग सुनने के लिए அதன்படி நாங்கள் और செய்யவும் उसके बाद में करने के இப்பொழுது लिए अभी நாங்கள் ही எல்லாரும் हम सभी தேவ लोग சமூகத்தில் இருக்கிறோம். परमेश्वर के सम्मुख में है। ஹல்லேலூயா, हालेलुया ஹல்லேலூயா. हालेलुया। கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். परमेश्वर के पवित्र नाम की அந்த महिमा हो। குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட तो परिवार आशीर्वाद தேவ पाने के लिए சித்தத்துக்கும் परमेश्वर की इच्छा அவருடைய के வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். और उसके शब्दों का आज्ञापन करना है। ஹல்லேலூயா, हालेलुया। ஸ்தோத்திரம். அப்ப தேவ சித்தம் என்ன? तो परमेश्वर की इच्छा क्या है? கொர்நேலியுக்கிட்ட ஆண்டு சொன்னாரு, इस कोर्नेलियुस के बारे में परमेश्वर ने बताया, इसीलिए செய்ய வேண்டிய காரியம் करने वाला कार्य அதான் ஸ்தோத்திரம். 10வது வசனத்துல वो 10वें वचन में ஸ்தோத்திரம் 19வது வசனத்தை வாசிக்கும் பொழுதோ 19वां वचन पढ़ते समय ஸ்தோத்திரம் அந்த பேதுரு என சொல்லப்பட்ட மரிப்பெருகன் சீமோன் இங்கே தங்கி இருக்கிறாரா पतरस कहने वाला दूसरा नाम का जो என்று सीमोन यहाँ पर है, விசாரித்து ऐसा पूछताछ कर அங்கு வருகிறார்கள். वहां से आते हैं। அவன் பேதுரு அங்கே ஸ்தோத்திரம் இருப்பதை காண்கிறோம். तो पतरस वहां पर रहने वाला हम அவன் देखते हैं। பேதுரு கூட்டு तो வருகிறார்கள். पतरस को ले आते हैं। அப்ப ஆண்டவராகிய தேவன் तो प्रभु परमेश्वर ஸ்தோத்திரம் கத்த தெளிவா சொல்லுகிறார். परमेश्वर स्पष्ट से कहते हैं ஹல்லேலூயா, हालेलुया ஹல்லேலூயா, हालेलुया ஹல்லேலூயா. हालेलुया। அதன்படியே ஒப்பு கொடுக்கிறான் பாருங்க. उसके समान ही वो अर्पण करता है, அதன்படியே கீழ்ப்படுகிறான் பாருங்க. उसके समान ही वो தேவ आज्ञापन करता है। சித்தத்துக்கு परमेश्वर की इच्छा அவருடைய का, வார்த்தைகளுக்கு उनके शब्दों का தெளிவா சொல்றான். वो अच्छे से நீ कहता है। வந்தது நல்ல காரியம். आप आए हुए अच्छा உம்மால कार्य, கட்டளையிடப்பட்ட காரியங்களுக்கும் आपके द्वारा आज्ञा दिया हुआ कार्य को தேவன் கட்டளையிடப்பட்ட காரியங்களுக்கும் और परमेश्वर आज्ञा दिया हुआ நாங்கள் कार्य அதை को கேட்பதற்கும் हम उसे सुनने के அதை लिए ஒப்பு கொடுப்பதற்கும் हम अर्पण करने நாங்கள் के लिए ஆயத்தமா இருக்கிறோம். हम तैयार है। ஹல்லேலூயா. हालेलुया। கேட்டார்கள், वो सुने, ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள், अर्पण किए गए, அபிஷேகம் பண்ணப்பட்டார்கள், अभिषेक किए गए, ஞானஸ்நானம் ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள், वचन के लिए अर्पण किए, ஃபர்ஸ்ட் ஞானஸ்நானம் ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள். बपतिस्मा के लिए अर्पण किए கர்த்தர் गए, ஆசீர்வதித்தார். परमेश्वर ने இன்னைக்கு आशीर्वाद दिया। யோசித்து பாருங்க, आज सोच कर देखिए, தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்க முடியுதா? परमेश्वर की इच्छा के लिए अर्पण कर पाते நம்முடைய हैं क्या? நம்முடைய விருப்பம் தான் செஞ்சுக்கிட்டு वो இருக்கோம். हमारे इच्छा के अनुसार பிள்ளைகள் जिए விருப்பம் தான் செஞ்சுக்கிட்டு और இருக்கோம். बच्चों की इच्छा के अनुसार कर रहे हैं। திருமண காரியங்களை யோசித்து பாருங்க. वो शादी के कार्य में தேவ सोच कर சித்தம் देखिए, செய்ய முடியுதா? परमेश्वर की इच्छा कर ஒண்ணு पाते हैं பொண்ணு விருப்பம் செய்யறான், कि आप अपनी बड़की लड़की ஒண்ணு ரெண்டாவது பையன் விருப்பம் தான் செய்யறான். और दूसरा लड़का का इच्छा करते हैं, தேவ விருப்பம் செய்யலையே. लेकिन परमेश्वर की इच्छा नहीं இதுல की। ஊழிகார விருப்பம் கிடையாது, ये सेवक का विचार தாய் தாப்ப விருப்பம் और கிடையாது, माता पिता की தேவ इच्छा नहीं விருப்பம் கிடையாது. और परमेश्वर की इच्छा नहीं है। பொண்ணும் புள்ளி விருப்பம் தான். और लड़की का इच्छा ही है பொண்ணும் புள்ளி விருப்பம் தான். और लड़का और लड़की का इच्छा ही है। அதை யோசித்து பாருங்க. सोच कर देखिए, ஏங்க உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். कैसा आपका परिवार आशीर्वाद पाएगा। தேவ சித்தமே செய்ய முடியும், கீழ்ப்படியிலே. परमेश्वर की इच्छा और उसका आज्ञा தேவனுடைய बनने வார்த்தை கீழ்ப்படியிலே. की, परमेश्वर के शब्दों को आज्ञा बनने யோசித்து பாருங்க. की, सोच कर சகல देखिए, காரியங்களிலும், सारे कार्यों में, ஆவிக்குரிய காரியங்களிலே, आत्मिक बड़े कार्यों தனிப்பட்ட में, காரியங்களிலே, व्यक्तिगत के कार्यों में, நீங்க வாழ்க்கை தேவ சித்தம் இல்ல, आज हमारे जीवन में அந்த परमेश्वर की इच्छा வார்த்தை नहीं है, கீழ்ப்படியல, परमेश्वर के शब्दों की आज्ञा बनने ரெண்டுமே करते, இல்லன்னா दो भी नहीं है तो வாழ்க்கைக்கு பரிதாபமா இருக்கும். आपका जीवन एकदम बिगड़ा होगा। சவுல் என்று சொல்லப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான். சவுல் என சொல்லப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான். साउल का नाम मनुष्य था, கர்த்தர் परमेश्वर ராஜாவை அபிஷேகம் பண்ணினார், उसे राजा के दौर पे ராஜாவை अभिषेक, மாற்றினார். राजा के दौर पे अभिषेक ஆனால் किया। அந்த மனுஷன் लेकिन वो मनुष्य கர்த்தர் சொன்னதை செய்யல. परमेश्वर कहा हुआ उसने नहीं किया கர்த்தர் சொன்ன வார்த்தையும் தள்ளிட்டான். और परमेश्वर ने कहा हुआ தேவ शब्दों को लगा சித்தத்தையும் दिया செய்யல, और परमेश्वर की इच्छा அந்த भी नहीं வார்த்தையும் किया செய்ய और उनके शब्दों के अनुसार भी नहीं किया। தள்ளப்பட்டபடினால वो ढकला गया मनुष्य, அவனையும் ஆண்டு புறமே தள்ளிட்டார். उससे भी परमेश्वर அந்த पूरी से குடும்பம் ढका। பரிதாபம் போச்சு. वो उसका जीवन அந்த एकदम குடும்பம் உடைஞ்சு போச்சு. और उसका परिवार भी टूट அந்த गया। குடும்பம் அப்படியே துக்கடா துக்கடா போயிட்டு பாரு. वो परिवार उस प्रकार चूर-चूर हो गया। ஹல்லேலூயா. हालेलुया। நீங்க அவங்க குடும்பம் மாறாம இருக்கணும். तो हमारा परिवार उस प्रकार नहीं होना। தேவ சித்தம் முக்கியம், परमेश्वर की इच्छा आवश्यकता கர்த்தருடைய है, வார்த்தை முக்கியம். परमेश्वर का शब्द आवश्यकता है। ஆண்டவர் சும்மா பேசுறா நினைக்காத. परमेश्वर ऐसे ही बात करते मत இன்னைக்கு सोचिए, ஏதோ ஒரு குடும்பத்தில் பேசிக்கொண்டு இருக்கிறார். कोई तो एक परिवार के बारे में बता रहा है, ஏதோ ஒரு குடும்பத்தை குறித்து கதை பேசிக்கொண்டு कोई तो இருக்கிறார். एक परिवार के बारे में परमेश्वर बात कर रहा है, கதை தூரத்துக்கு சமீபத்துக்கு தேவனா இருக்கிறவர். क्योंकि परमेश्वर दूर और समीप का உன் परमेश्वर है। குடும்பத்துக்கு தான் பேசிக்கொண்டு இருக்கிறார். इसलिए परमेश्वर आपके परिवार को அன்பு बात कर रहा है। சகோதரனே, प्यारे भाई, அன்பு சகோதரியே, प्यारे बहन, உன் குடும்பத்துக்கு தான் கர்த்தர் பேசிக்கொண்டு இருக்கிறார். आपके परिवार के लिए परमेश्वर बात कर ஏதோ रहा है। ஒரு உடைவு வரப்போகிறது, कोई तो एक टूटनापन आ ஏதோ रहा है, ஒரு பிரிவு வரப்போகிறது. कोई तो एक बिछड़पन आ रहा है। தேவ சித்தத்துக்கு ஒப்புக்கொடு. इसलिए परमेश्वर की इच्छा को தேவத்துக்கு अर्पण, மாற நடக்காத. परमेश्वर की इच्छा के தேவ विरोध मत வார்த்தைக்கு चले, மாற நடக்காத. परमेश्वर के शब्दों के विरोध मत ஏதோ चलिए। குடும்பத்துக்கு ஒரு ஆசை இழக்க போகிறாய், कहाँ तो एक आशीर्वाद ஏதோ परिवार में குடும்பத்துக்கு நன்மை இழக்க போகிறாய், कोई तो परिवार में एक ஏதோ आशीर्वाद ஒரு होने வியாதி वाला है, உன்னை சந்திக்க போகிறது. कोई तो बीमारी आपसे தேவ मुलाकात சித்தத்தை करना है। நிமித்தமாக, परमेश्वर की इच्छा के தேவ अनुसार, சித்தத்தை விட்டது நிமித்தமாக, परमेश्वर की इच्छा को छोड़ा தேவ வார்த்தை इसलिए, கீழ்ப்படியாத போனதுனால परमेश्वर के शब्दों को ஏதோ ना ஒரு पढ़ने ஆசை इसलिए, இழக்க போகிறாய், कोई तो एक आशीर्वाद को ஏதோ खोने ஒரு वाले நன்மை हैं, இழக்க कोई போகிறாய், तो एक भलाई को खोने वाले हैं, ஏதோ ஒரு பலவீனம் சந்திக்க नहीं போகிறது, तो कोई तो बलवीनता को ஏதோ ஒரு मुलाकात कर வியாதி रहा है, உன்னை சந்திக்க कोई போகிறது. तो बीमारी आपकी அதை मुलाकात இடம் कर रहा கொடுக்காத. है। इसीलिए आप இந்த வசனத்தை கேட்பாயானால், इस वचन को இந்த सुनेंगे சத்தத்தை तो, கேட்டுக்கொண்டு इस இருக்கும்போது आवाज को நீ सुनते ही உணர்வடைந்து आप स्मरण होकर आप स्मरण இன்றைக்கு அதை होकर விலக்கி பாதுகாத்துக்கோ. हाथ दूर होकर उसे எங்க रक्षा தேவ कीजिए। சித்தத்தை விட்டு விலகி போற, कहाँ पर परमेश्वर की इच्छा को எங்க छोड़कर ஓட
ஓடாத, कहाँ पर भागो தேவ मत, சித்தத்தை விலகாத, परमेश्वर की इच्छा से கர்த்தருடைய दूर मत வார்த்தைக்கு भागो, கீழ்ப்படியாம ஓடாத, परमेश्वर की உன் शब्दों को மனசு आगे बढ़कर விரும்புகிறபடி, आपके मन की உன் इच्छा के நினைவு अनुसार, விரும்புகிறபடி, आपके चाल के உன் अनुसार, சொந்த எண்ணங்கள் விரும்புகிறபடி आपके सोच के अनुसार செயல்படாத, आप क्रिया मत தடுத்து कीजिए, நிறுத்து. आप रोकिए वहां அப்படிதான் पर। பிழையாம ஓடினா, बिलेयाम वैसे ही भागा, அப்படிதான் பிழையாம ஓடினா, ऐसे ही बिलेयाम भागा, மனதின்படி, वो मन के अनुसार, மனதின்படி, उसके मन के अनुसार, நினைவின்படி वो सोच के अनुसार, ஓடினார். वो दौड़ा, கர்த்தர் தடுத்து பார்த்தார், लेकिन परमेश्वर रोक कर கர்த்தர் देगा, சொல்லி பார்த்தார், परमेश्वर कह कर சொந்த देगा, கேட்கல, उसने सुना नहीं, கடைசியில விட்டு விட்டார். अंतिम में छोड़ दिया, ஹல்லேலூயா. हालेलुया, கடைசியில அந்த குடும்பம் अंतिम में சொந்த परमेश्वर, சீர்கெட்டு போய்விட்டது. वो परिवार बिगड़ கடைசியில அந்த गया, வாழ்க்கை சீர்காய் போட்டது, उसका जीवन बिगड़ அந்த गया, வாழ்க்கை சீர்கெட்டு போய்விட்டது. उसका जीवन बिगड़ गया, அந்த கடைசியில अंतिम में சாகரப்ப கூட ஒழுங்கா சாக முடியல பாரு, वो मरते समय भी अच्छे से नहीं मर அவன் पाया, சாவும் சரியா சாக முடியல பாரு, वो मौत भी நிம்மதியா बराबर, சாக முடியல, मौत भी ठीक तरीके से नहीं அவன் मर पाया, நிம்மதியா சாக முடியல, நிம்மதியா சாக वो முடியல. सुख के साथ भी नहीं मर அப்ப पाया। யோசித்து பாருங்க, सोच कर देखिए எங்கேயும் வாழ்க்கையில போயிட்டு இருக்கு. कहाँ तो आपका जीवन जा रहा है। தேவசத்தை செஞ்சு எத்தனை நாள் ஆச்சியா? परमेश्वर की इच्छा करके कितना दिन हो गया, தேவசத்தை விட்டுட்டு परमेश्वर की इच्छा छोड़ கர்த்தருடைய दी, வார்த்தை தள்ளிட்டு परमेश्वर के शब्दों को ढकल உன் दिए, மனைவி சோதமா, உன்னோட மனைவி பேசிக்கிட்டு, आपकी पत्नी का आवाज உன் सुनकर, புருஷனை பேசிக்கிட்டு, पति का आवाज உன் सुनकर, பிள்ளைகளை பேசிக்கிட்டு आपके बच्चे के बारे में தேவசத்தை कहते, விட்டுட்டியே. परमेश्वर की इच्छा को छोड़ दिए। ஹல்லேலூயா. हालेलुया। தேவசத்தை என்ன? परमेश्वर की इच्छा क्या है? உன் விருப்பப்படி வாழ்வது தேவசித்தம் அல்ல. आपके इच्छा के अनुसार जीना परमेश्वर की इच्छा नहीं हालेलुया। है। हालेलुया। கஷ்டத்தின் மத்தியிலும், कष्टों के बीच में भी நஷ்டத்தின் மத்தியிலும் नष्टों के बीच நீ में भी தேவசித்தம் செய்ய முடியுதா? आप परमेश्वर की इच्छा कर पाते हो क्या? ஹல்லேலூயா. हालेलुया। ஹல்லேலூயா. हालेलुया। ஆபிரகாம் பாருங்க, अब्राहम को देखो, எப்பேற்பட்ட தேவ மனுஷன், वो किस प्रकार का परमेश्वर का दास, ஆபிரகாம் விட்டுட்டு வான்னு சொன்னாரு, वो अब्राहम को छोड़कर आ करके कहा, கீழ்ப்படிஞ்சான் பாருங்க, वैसे ही आज्ञा पालन போயின்னு किया, சொன்னாரு, वो जा करके कहा, அப்படி கீழ்ப்படிஞ்சு போனா தான் தேவசித்தம்யா. वो वैसे ही आज्ञा पालन करके உன் वही இஷ்டத்துக்கு परमेश्वर की ஓடுறது அல்ல, इच्छा। लेकिन आपकी इच्छा के अनुसार भागना नहीं, இஷ்டத்துக்கு சபையை மாத்துறிய, आपकी इच्छा के अनुसार कलीसिया को बदलते அப்படிப்பட்ட हो, வாழ்க்கை கிடையாது. वैसा उस प्रकार का जीवन உன் नहीं है। இஷ்டத்துக்கு வஸ்திரத்தை மாத்திரம் மாத்தாத. आपकी इच्छा के अनुसार वस्त्र के समान मत ஒரு बदलिए। சபையில் இருக்கிறேன்னா, आपके कलीसिया में हो அங்க तो ஆண்டவர் ஏதோ ஒண்ணு பிரச்சனை வருதுன்னா, वहां पे कुछ तो உன்னை परेशानी आ रही है, तो சரிப்படுத்த தான், आपको ठीक करने के உன் लिए, குடும்பத்தை சரிப்படுத்த, आपके परिवार को உன் ठीक करने के குடும்பத்தை लिए, சீர்படுத்த, आपके परिवार को ठीक, அங்க நின்னாதான் கர்த்தர் சரிப்படுத்த முடியும். वहां पर रहेंगे तो परमेश्वर ठीक कर அங்க सकते हैं, நின்னாதான் உன் குடும்பத்தை சீர்படுத்த முடியும். वहां पर रहेंगे तो परमेश्वर आपके परिवार को நீ सुधार இன்னொரு सकता है। சபைக்கு போயிட்டு நீ சரியாயிடுவியா? आप दूसरे कलीसिया में உன் जाकर ठीक होगा, குடும்பம் உடைஞ்சு போகும், आपका परिवार टूट உன் जाएगा, குடும்பம் கேவலப்பட்டு போகும், आपका परिवार बिगड़ உன் जाएगा, குடும்பம் நாரி போகும். आपका परिवार नाश हो அங்க जाएगा, போனா குடும்பம் நல்லா இருக்கு நினைக்கவே वहां நினைக்காது. पर जाएगा तो परिवार अच्छा இதை होगा, விட तो கேடு கட்ட மாறி போகும், वो उस प्रकार बुरी இதை अवस्था हो விட जाएगी, கேடு கட்ட மாறி इससे போவா, भी बुरी अवस्था हो जाएगी, இதை விட அவமானப்பட்டு போவா, इससे भी बड़े अपमान हो இதை விட जाएंगे, கேவலப்பட்டு போவா. इससे भी बड़े अपमान हो உன் जाएंगे, குடும்பம் சோது துண்டு துண்டாய் கத்த திரிக்க வைப்பாரா? आपका परिवार चूर चूर कर देगा। எங்க ஆண்ட வச்சிருக்காரு? அங்க சரிப்படுத்த வச்சிருக்காரு. यहाँ पर परमेश्वर रखा है, वहाँ पर ठीक करने के लिए रखा है, சரிப்படுத்த வச்சிருக்கிறாரு. वहाँ पर ठीक करने के लिए रखा है। கர்த்தருக்கு சித்தம் எல்லாம் ஒண்ணு நடக்காது, परमेश्वर की इच्छा के अनुसार कुछ नहीं होगा, கர்த்தருக்கு சித்தம் எல்லாம் ஒண்ணு நடக்காது, परमेश्वर की इच्छा के अनुसार தேவ कुछ नहीं விருப்பம் होगा, எல்லாம் நடக்காது. परमेश्वर की चाहत के உங்க अनुसार कुछ नहीं होगा। சரிப்படுத்தணும், இதை உரிக்கணும் வச்சு அங்கதான் வச்சு உரிப்பாரு, वो ठीक करना है, वहाँ पर करना है, அங்க तो வச்சுதான் அவனை உரிப்பாரு. वहाँ पर ही आपको छिलेगा, உன்ன இடத்துல இன்னொரு இடத்துல வச்சு ஆண்டு உரிக்க மாட்டாரு. और உன்னை दूसरे जगह में रखकर உன் छिलेगा தோல் नहीं। மாறணும்ல, आपका चमड़ा बदलना உன் है, நிறம் மாறணும்ல, आपका रंग बदलना உன் है, ஜீவியம் மாறணும்ல, आपका जीवन நீ बदलना है, தேவசித்த ஜெயணும்ல, आप परमेश्वर की इच्छा கர்த்தரோட करना है, வார்த்தை கீழ்ப்படியணும்ல. परमेश्वर के शब्दों को आज्ञा அதை पालन எங்க करना है। வச்சு செய்வார் ஆண்டவர்? वो कहाँ- சபையில வச்சு செய்வார் कहाँ ஆண்டவர். पर रखे? वो कलीसिया में रखे। ஹல்லேலூயா. हालेलुया, ஹல்லேலூயா. हालेलुया। ஆகினால इसलिए இங்க தலை வலிக்குது, सिर दुख இங்க रहा है, கால் வலிக்குது, पैर दुख रहा है, இங்க அந்த சபைக்கு போனா, इसलिए वो कलीसिया में ஏஜிக்கு जाएगा, போனா, एजी को जाएगा, சோத்திரம் சீனிக்கு போனா, सीने को जाएगा, அங்க போனா, मैं वहाँ இங்க जाऊंगा, போனா, यहाँ जाऊंगा, தலைவலி மாரணிக்கோ, पैर का दर्द தலைவலி மாரணிக்கோ, सिर का दर्द இன்னும் தலைவலி கூடுயா, और भी सिर दर्द இன்னும் बढ़ेगा, தலைவலி கூடும், और भी सिर दर्द இன்னும் बढ़ेगा, கால் வலி கூடும், और भी पैर இங்க दर्द இருந்த बढ़ेगा, விரலோடு போயிருக்கும், वो இங்க இருந்த விரலோடு போயிருக்கும். यहाँ पर रहेगा तो उंगली நீ में அங்க जला, போனதுனால वो वहाँ पर நீ गए इसलिए காலே எடுக்க வேண்டிய சூழ்நிலை आपका வந்துச்சு. पैर ही निकालने का सुस्ती हो हालेलुया। जाएगा। हालेलुया, ஹல்லேலூயா. हालेलुया। இங்க இருந்த தலைவலியோட போயிருக்கும், यहाँ पर रहेगा तो केवल सिर दर्द में அங்க चला போனப்ப जाएगा, தலை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துட்டு. वहाँ पर जाने से सिर निकालने का अनुभव ஹல்லேலூயா. होगा। இது யார் உணர முடியும்? ये कौन ऐसा स्मरण உணர कर सकता है? முடியாதுயா. कोई भी स्मरण नहीं कर ஆவிக்கு पाएगा। இருந்தா உணர முடியும், आत्मिक जीवन में அபிஷேகப்பட்ட स्मरण- மட்டும் தான் உணர முடியும். अभिषेक पाया हुआ स्मरण அதாவது करेगा। உண்மையான அபிஷேகம், और सच्चा अभिषेक, பரிசுத்தாவின் அபிஷேகம், पवित्र आत्मा के अभिषेक, ஆவியாண்ட உணர்த்துவார். वो आत्मा जी அந்த स्मरण करेगा। ஆவிகளை உணர மாட்டான் वो அவன். आत्मा नहीं रहे तो स्मरण नहीं அந்த ஆவியை पाएगा। இப்ப ஆவியே கிடையாது இல்ல இருந்துக்கும். वो आत्मा ही अभी नहीं है, ஒருத்தருக்கு ஆவி கிடையாது, किसके पास भी नहीं है। பரிசுத்தாவின் கிடையாது. पवित्र आत्मा जी नहीं है। பரிசுத்தாவின் எதை இருப்பார் உணர்த்துவாரு, पवित्र आत्मा जिसके पास உன் रहेगा उसको குற்றத்தை स्मरण உணர்த்துவாரு, करेगा। उसके உன் दोष குறையை को, உணர்த்துவாரு. आपकी कमियों को स्मरण இன்னைக்கு करेगा। உணர்வடையிலேயே. आप कोई भी स्मरण नहीं पाए। ஹல்லேலூயா. हालेलुया, ஹல்லேலூயா. हालेलुया, ஹல்லேலூயா. हालेलुया। அப்ப கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். परमेश्वर की पवित्र नाम அப்ப की महिमा। தேவ சித்தத்தையும் तो परमेश्वर की इच्छा கர்த்தருடைய வார்த்தையும் और परमेश्वर की கீழ்ப்படியாத वो குடும்பம் आज्ञा नहीं पालन करने எங்க वाले परिवार, போனாலும்
போனாலும் உருப்படாது. वो कहां भी जाएगा तो सुधरेगा எங்க नहीं. சபைக்கு போனாலும் உருப்படாது. எந்த ஊழியக்காரன்ட்ட போனா உருப்படாது. कौन से सेवक के இருக்கிற पास இடத்துல வைத்து அவன் சரிப்படுத்துவாரானால் वो रहने वाले स्थान में ठीक எத்தனை करेगा. கஷ்டமானாலும் कितने எத்தனை कष्ट கஷ்டமானாலும் कितने नष्ट है எங்க तुम्हें. வச்சாரா परमेश्वर அங்கதான் रखा है. இனி கர்த்தர் வருகிற வரைக்கும் இருயா. वो परमेश्वर आने तक वहां पर ही रहो. ஹalleluya हालेलुया ஹalleluya. हालेलुया. அப்பதான் அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். तभी वो परिवार आशीर्वाद पाएगा. அப்பதான் அந்த பிள்ளை ஆசீர்வதிக்கப்படும். तभी वो बच्चे भी आशीर्वाद அப்பதான் அந்த पाएंगे. குடும்பம் ஒளிமறை கண்டு போல வளர முடியும். तभी ही वो बच्चे जैतून के पौधे के समान बढ़ेंगे. சட்டிப்பான மாத்திரம் அவன் சபையை மாத்திட்டு இருப்பானா वो जिस प्रकार वस्त्र के समान कलिशा உன் வசதிக்கு ஏத்த மாதிரி आपके इच्छा के ஒரு अनुसार சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி आपकी परिस्थिति के अनुसार நீ மாத்துவானா ஒரு நாள் வாழ்க்கை குடும்பம் आप ஆசீர்வதிக்கப்படாது. बदलोगे तो कभी भी आपकी परिवार आशीर्वाद नहीं அதனால पाएगा. ஆபிரகாம் इसलिए अब्राहम அப்படியே விட்டுட்டு போனான். ऐसे ही छोड़कर गया. சத்தத்தை கேட்டா आवाज को सुना, சித்தத்தை அறிஞ்சா इच्छा को जाना, அப்படியே போனா. वैसे ही गया. அந்த குடும்பத்தை ஆசீர்வதிச்சார். वो परिवार को परमेश्वर आशीर्वाद किया. பரிசுத்த பவுல் ஆண்டவர் तो पवित्र पौलुस को அவன் परमेश्वर, சத்தம் அறிஞ்சா நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன். मैं क्या करना आप इच्छा जानते தேவ हो. சித்தத்தை அறிஞ்சா परमेश्वर की इच्छा को அந்த जाना, வார்த்தையை கேட்டா उसके शब्दों को सुना, அப்படியே கீழ்ப்படிஞ்சு वैसे போனான். ही आज्ञा पालन किया. ஹalleluya हालेलुया ஹalleluya. हालेलुया. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். परमेश्वर के पवित्र नाम நோவாவை பார்க்கலாம். नो को देख सकते சோதர हैं. சத்தத்தை கேட்டா आवाज को सुना, அவன் சித்தத்தை அறிஞ்சா वो इच्छा को அப்படியே जाना, கீழ்ப்படிஞ்சாயா. वैसे ही आज्ञा पालन கர்த்தர் किया. சொன்னபடியே செய்தான். परमेश्वर ने कहा वैसे ही किया. ஒண்ணும் கூட்டல ஒண்ணும் குறைக்கலையா. कुछ भी बढ़ाया नहीं, कुछ அவன் भी சுய घटाया இச்சை नहीं. செய்யப்படல. वो अपने इच्छा को नहीं किया. கர்த்தர் சொன்னபடியே செய்து முடித்தான். परमेश्वर ने कहा தன் वैसे குடும்பத்தை காக்கப்பட்டான். अपने परिवार के साथ தன் रक्षा குடும்பம் पाया ஆசீர்வதிக்கப்பட்டது. और परिवार आशीर्वाद पाया. நீ சிந்தித்து பார். सोच कर देखिए ஏன் உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படல? क्यों परिवार आशीर्वाद नहीं ஜெபம் पाया. இருக்கு, प्रार्थना है, அபிஷேகம் இருக்கு, अभिषेक है, ஆவியில நிரம்பறையா. आत्मा में भरते हो. அவங்க தலை இங்க அங்க ஆட்டி वो सिर यहाँ वहाँ हिलाकर அப்படியே துள்ளி குதிக்க ऐसे उछल के ஓ कूदते हो. கர்த்தர் பேசுறான்னு சொல்ற. वो परमेश्वर உன் बात குடும்பம் करते हैं. நாரிக்கிட்டு இருக்க. आपका परिवार குடும்பம் பிரிஞ்சு இருக்க. और परिवार में உன் குடும்பம் टूटा है. உடைக்கப்பட்டு இருக்க. परिवार में टूटा உன் है. பிள்ளைகள் காட்டு கழுது போல இருக்க. आपके बच्चे ஓ जंगल உன் பிள்ளை के எப்படி வளர்ந்திருக்கு? वो बच्चे लोग कैसे பக்தியில் बने? இருக்கா? भक्ति में है, ஓ விசுவாசத்தில் இருக்கா? विश्वास में है. உலகத்தானோட கேடு கட்ட வளர்ந்துருக்க. वो संसार से भी ஓ अधिक பிள்ளைகளை முடிய பாரு, துணியை பாரு. उसके बाल और कपड़े को என்ன देखिए. வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கு? किस प्रकार का जीवन இது जी रहे ஆவிக்குரிய வாழ்க்கையாகும். ये आत्मिक जीवन है क्या? கிறிஸ்து ஜீவமாகும். ये मसीह का இது जीवन। கர்த்தர் பேசுறதாகும். ये परमेश्वर ने சற்று बात किया है। சிந்தித்துப்பா. जरा सोच कर இவங்க देखिए। சரிப்பட வேண்டும் என்றால் इससे ठीक होना है குடும்பம் तो ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் आपके என்றால் परिवार आशीर्वाद தேவ बने तो சித்தத்தை கீழ்ப்படி. परमेश्वर की इच्छा का கர்த்தருடைய आज्ञा पालन வார்த்தை कीजिए. கீழ்ப்படி. परमेश्वर के शब्दों का आज्ञा पालन ஹalleluya कीजिए. हालेलुया ஹalleluya हालेलुया ஹalleluya. हालेलुया. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். परमेश्वर के पवित्र नाम की ஆகினாலே महिमा. इसलिए இந்த நாளிலே इस दिनों में சோதரன் வாழ்க்கையிலே जीवन குடும்பம் में ஆசீர்வதிக்கப்படணும். परिवार आशीर्वाद पाना அந்த दो. தேவ சித்தத்துக்கும் परमेश्वर की इच्छा को और उसके शब्दों को आगे बढ़ ஆபிரகாம் கீழ்ப்படிஞ்சா अब्राहम ने आज्ञा அவன் पालन किया. சித்தத்தை செய்தான். वो इच्छा को पूरा किया. சோதரன் சவுல் साउल புதிய ஏற்பாட்டு சவுல் नया नियम का साउल தேவ சித்தத்தை செஞ்சான். परमेश्वर की इच्छा அந்த को வார்த்தை किया கீழ்ப்படிந்தான். और उनके शब्दों को आज्ञा அதே पालन போல किया. நோவா और नूह தேவ சித்தத்துக்கு வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தான். परमेश्वर की इच्छा और शब्दों को आज्ञा தாவீது पालन किया. दाऊद அப்படியே கீழ்ப்படிஞ்சான். वैसे ही आज्ञा पालन किया. ஹalleluya हालेलुया ஹalleluya. हालेलुया. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். परमेश्वर के पवित्र नाम की 40ஆம் சங்கீதத்துல 40 भजन संगीत 40ஆம் சங்கீதம் 40 भजन संगीत அதுல 8வது வசனத்தை வாசிப்போம்னா उसका 8वां वचन அங்கே पढ़ेंगे. ஆண்டவர் சொல்றாரு वहां पर परमेश्वर कहते हैं ஹalleluya हालेलुया ஹalleluya. हालेलुया. என் தேவனே हे प्रभु உமக்கு பிரியமானது செய்ய விரும்புகிறேன். तेरे इच्छा के अनुसार करना चाहता हूं உமது நியாயப்பிரமாணம் और तेरी व्यवस्था என் உள்ளத்துக்குள் இருக்கிறது என்று சொன்னார். मेरे भीतर है करके कहा. ஹalleluya हालेलुया ஹalleluya हालेलुया ஹalleluya. हालेलुया. எந்த சூழ்நிலையிலும் कौन से भी स्थिति में எந்த நிலைமையிலும் कौन सी परिस्थिति தாவீது में दाऊद வாழ்க்கையில ஜீவித்திலே उसके जीवन தேவ में சித்தத்தை செஞ்சாயா. परमेश्वर की इच्छा को किया. அவசரப்பட்டு ஓடல. वो घायल कर भागा नहीं. வந்து சவுல் எப்போதும் தட்டிட்டே இருக்கானே. साउल तो मार रहा है சவுல் எப்போதும் வெட்டிட்டு இருக்கானே. और हमेशा साउल भगा रहा है. சாகடிச்சிட்டு உட்காரல. ऐसा उसे मार कर बैठा नहीं. நேரம் காலம் வருகிற வரைக்கும் काल और समय आने तक சவுல் கொடுக்கறது வாங்கிட்டே இருந்தான். वो साउल देता वो लेते रहा. அடிக்கிறதெல்லாம் வாங்கிட்டே இருந்தான். वो जो जो मार रहा था வாங்கிட்டே இருந்தான். वो देने वाला सब ले रहा था. ரத்தத்தெல்லாம் ஓடிட்டே இருந்தான். वो दौड़ रहा था. எவ்வளவு வெட்டுவேன்? कितना दिन दौड़ाएगा? திருப்பி அடிக்கல அவன். वो फिर से मारा नहीं. ஹalleluya हालेलुया. பொறுமையா காத்திருந்தாயா. वो धीरज के साथ इंतजार பொறுமையா किया. காத்திருந்தான். धीरज के साथ அதான் சொல்றேன் உனக்கு பிரியமான செய்ய விரும்புகிறேன். इसे तेरे प्रिय कार्य அவன் करना चाहता பிரியத்தை செய்யல தாவீது. हूं. उसका प्रिय कार्य किया नहीं दाऊद ने. தேவனுக்கு பிரியமான செய்தாயா. वो परमेश्वर का प्रिय ஆனா कार्य அந்த किया. குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டுச்சு. इसलिए परिवार கடைசி வரைக்கும் वो अंतिम தேவ तक மகிமை குடும்பத்திட்டு விலகல. परमेश्वर की महिमा கர்த்தர் ஆசீர்வாதத்தை விட்டு விலகல. परमेश्वर की आशीर्वाद சுகம் नहीं சுகம் वो सुख சோதர் சுகம் அந்த सुख குடும்பத்தை நிரம்பி இருக்கிறது. वो उस परिवार में भरा அவன் था. தீர்க்காயுசு உள்ளவனா, वो दीर्घायु के மகிமை साथ, உள்ளவனா, वो महिमा के साथ, ஐஸ்வர்யம் உள்ளவனா, वो ऐश्वर्य அவன் के साथ, ஜீவித்து போனான் அல்லவா. वो जी कर गया. ஹalleluya. हालेलुया. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில आज हमारे जीवन யோசித்து में பாருங்க எவ்வளவு நாள் தாங்க முடியும்.
सोच कर देखिए कितना दिन थाम सकते हैं, எவ்வளவு நாள் அடிபட முடியும், कितना दिन मार खा सकते हैं, எப்படி இந்த வார்த்தை இழக்க முடியும், कैसे शब्द सुन सकते हैं। ஒன்னு சரிப்படுத்த வச்சிருக்காருயா, आपको ठीक करने के लिए रखा है। ஹalleluya हालेलुया। கனி கொடுக்கணும், கத்தி தான் ஆகணும், आप फल देना है तो अब मार खाना ही நீ है। பரலோகம் போகணும், சரிப்பட்டு தான் ஆகணும், आप स्वर्गराज जाना तो ठीक होना ही நீ है। அதிகமான கனி கொடுக்க சில கலை வெட்டி தான் ஆகணும், आप अधिकता से फल देना तो कोई प्रकार की கலை शाखा को வெட்டி काटना है। பண்ணி போனேனாக்கா वो शाखा काटने की तरह और क्या குடும்பம் எங்க ஆசீர்வதிக்கப்படும், आपके परिवार कैसे आशीर्वाद पाएगा। அதான் தேவ கலை வெட்டறதா தேவ சித்தம், वो शाखा काटना ही परमेश्वर நீ की इच्छा है। மிகுதியான கனிகளை கொடுக்கும்படி கர்த்தர் கலைகளை வெட்டுவாருயா, आप बहुताई से फल देने के लिए परमेश्वर शाखा को काटेगा। கிளைகளை வெட்டி விடுவார், कई प्रकार की शाखाओं को काटेगा। என் கிளை வெட்டிட்டானே, इसलिए शाखाओं को काट दिया, வெட்டிட்டானே, इसे काट दिया। கை வெட்டினாதான் நீ கனி கொடுக்க முடியும், हाथ काटोगे तो ही आप फल दे सकते கண்ணு हो, நோண்டாதான் கனி கொடுக்க முடியும், आंख को उखाड़ोगे तो ही फल दे सकते हो, வாயை சோத்து தைச்சாதான் கனி கொடுக்க और முடியும், मुंह को सिलाओगे तो ही फल दे தைக்க सकते हो। கூடாது, கண் நோண்ட கூடாதுன்னு நாம என்ன செய்ய முடியும், आप हाथ उखाड़ने नहीं, हाथ नहीं கனி उखाड़ने கொடுக்கவே முடியாது, तो फल नहीं दे ஆசீர்வாதம் पाओगे, பண்ண முடியாது, आशीर्वाद नहीं पाओगे। ஆகினாலே इसलिए சொல்லிக்கிட்டே போகலாம், ऐसे कहते जा सकते हैं। ஹalleluya, हालेलुया। கரெக்ட் சிந்தித்து பாருங்க, जरा सोच कर யோசித்து देखिए, பாருங்க, विचार कीजिए, குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட परिवार आशीर्वाद पाने के இன்னைக்கு लिए வாழ்க்கையில ஜீவித்திலே आज आपके தேவ जीवन में சித்தத்துக்கும் परमेश्वर की கர்த்தருடைய इच्छा, வார்த்தைக்கும் परमेश्वर की நான் शब्दों का கீழ்ப்படிஞ்சிருக்கேன், क्या मैं आज्ञा पालन किया है, ஜெபிக்கிற, क्या प्रार्थना करते हो, எல்லாம் செய்யற, सब कुछ करते हो, ஆவியில நிரம்புற, आत्मा में भरते அந்நிய हो, பாஷை பேசுற, अन्य भाषा भी बोलते சொப்பனம் हो, வருது, सपना आता है, தரிசனம் வருது, दर्शन भी आता है, என்னென்னமோ வருது, क्या क्या आता ஆனா है, தேவ சித்தம் செய்யலையே, लेकिन परमेश्वर की इच्छा नहीं அதுக்கு நீ है, செவி கொடுக்கலையே, उसका कान नहीं लगा கர்த்தர் है, வார்த்தை கீழ்ப்படியலையே, परमेश्वर के शब्दों को आज्ञा पालन அதனால की, வாழ்க்கையில குடும்பம் ஆசீர்வதிக்கப்படல, इसलिए आपके जीवन में परिवार आशीर्वाद नहीं இது पाया। மூணு ஒப்பு கொடுத்து பாரு, ये तीन के अर्पण करके கர்த்தர் देखिए, ஆசீர்வதிப்பா, परमेश्वर आशीर्वाद குடும்பம் करेगा, ஆசீர்வதிக்கப்பட परिवार आशीर्वाद இந்த पाने के நாளிலே लिए इस दिनों में மூன்று காரியங்களை பாருங்க, तीन कार्य को देखिए, குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட परिवार आशीर्वाद पाने के கர்த்தருக்கு लिए பயம் இருக்கா, परमेश्वर का भय है क्या, குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட परिवार आशीर्वाद என் पाने के लिए பிள்ளைகள் मेरे बच्चे தேவ பிரசன்னத்துக்குள்ளே परमेश्वर की प्रशंसा சன்னதிக்குள்ள के இருக்கிறதா, उसके सम्मुख में है அது क्या, குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட परिवार आशीर्वाद पाने के தேவ लिए சித்தத்துக்கும் परमेश्वर की அவருடைய इच्छा के लिए வார்த்தைக்கும் और उसके நாங்கள் शब्दों का கீழ்ப்படிகிறோமா, हाँ, क्या आज्ञा पालन இந்த करते हैं மூன்று क्या, காரியங்களை ये तीन कार्य இந்த பதிவிலே பார்த்து इस देख के भाग में சரிப்படுத்திக் देखकर கொள்ளுங்க, उसे ठीक कर लीजिए। கர்த்தர் परमेश्वर நினைத்திருக்கிறார், वो सोचा அவர் है, நம்மை वो ஆசீர்வதிப்பார், हमें आशीर्वाद இஸ்ரவேல் करेगा, குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், इजराइल घराने को ஆரோன் आशीर्वाद குடும்பத்தை और ஆசீர்வதிப்பார், हारून परिवार को இன்னைக்கு आशीर्वाद, நம்முடைய குடும்பத்தையும் आज हमारे परिवार நம்மையும் को ஆசீர்வதிக்க हमें भी आशीर्वाद அவர் வல்லவரா करेगा, இருக்கிறார், वो सामर्थ्य கர்த்தர் है, ராத்திரி ஆசீர்வதிப்பார், परमेश्वर शब्दों की तरह எல்லாரும் आशीर्वाद அப்படியே करेगा। சோத்திர முழங்கால் படிக்கிட்டு सब लोग घुटना टेक कर சோத்திர அப்படியே ஜெபம் பண்ணலாமா, वैसे ही प्रार्थना करेंगे எல்லாம் क्या, குடும்பம் குடும்பமாக सब लोग परिवार ஒரு परिवार நேரம் போட்டு சோத்திர பண்ணி ஜெபம் थोड़ी பண்ணுங்க, देर अर्पण करके இந்த प्रार्थना மூன்று करेंगे। காரியத்திலே ये तीन कार्य के लिए சோத்திர எதிலே நான் இடறி இருக்கிறேன், कहाँ पर मैं ठोकर खाया हूँ, எதிலே நான் தவறி இருக்கிறேன், कहाँ पर मैं बिछड़ गया हूँ, என்னை कर கொஞ்சம் சரிப்படுத்தும் ஐயா, जरा ठीक என்னை करिए, கொஞ்சம் சோத்திர பண்ணிடலாம் ऐसा शुद्धि करके प्रार्थना करेंगे। பரிசுத்தா சோத்திரம் ஆவியானவரே சோத்திரம் தகப்பனே சோத்திரம் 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 ஆண்டவரே சோத்திரம் தகப்பனே சோத்திரம் ஆவியானவரே பரிசுத்தா अपने मथरी करो फैशला मीना मधुर रबा बौरी कमा आंडवरे सौतरम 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 सौतर अल्लाह तगफने फैशला मीना मधुर रबा बौरी कमा आंडवरे सौतरम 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 सौतर ஆவியானவரே சோதர பைஷாலா மீனானா மதுர ரபா பௌரி கமா அல்லாண்டவரே சோதரம் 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 கப்பனே உயர்வான கல்வியும் உத்தியாக பட்டமோ உலகத்தின் ஞானமோ என்னோடு சேருமோ உயர்வான கல்வியோ உத்தியாக பட்டமோ உலகத்தின் ஞானமோ என்னோடு சேருமோ மரணத்தின் கூடவே மறைந்து போகுமே மரணத்தின் கூடவே மறைந்து போகுமே என்னோடு சேர்வது பாவமும் புண்ணியமே என்னோடு சேர்வது பாவமும் புண்ணியமே வம்சித்தமேசுவே நான் நோர்மன் பாண்டவே உத்தம ஜீவியாய் உயர்த்த வேண்டுமே உத்தம ஜீவியாய் உயர்த்த வேண்டுமே பலவீன
கரங்களை சோதரிப்போம். சோதரம் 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 மட்டுமா அந்த ஜெபதாசன் கிருபைக்காக கர்த்தரை சோதரிப்போம். சோதரம் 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 அவர் நம்மை நினைத்திருக்கிறார். उसने हमें याद किया है. அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். वो हमें आशीर्वाद करेगा. இஸ்ரவேல் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். इस्राएल घराने को आशीर्वाद करेगा. ஆரோன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். और हारून परिवार को आशीर्वाद करेगा. நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்கப்பட उसी तरह हमारे परिवार आशीर्वाद पाने के लिए குடும்பத்தாரை போல इस कोर्नेलियस परिवार के समान பயப்பட परमेश्वर का भय मानना. கொர்நேல் குடும்பத்தாரை போல कोर्नेलियस परिवार के பிள்ளைகள் समान தேவ பிரசன்னத்திலே காணப்பட बच्चे लोग परमेश्वर की प्रसन्नता में दिखाई देने के लिए கொர்நேல் குடும்பத்தாரை போல इस कोर्नेलियस परिवार के समान தேவ சித்தக்கும் परमेश्वर की इच्छा के வார்த்தைக்கு கீழ்ப்படிய उनके शब्दों के आज्ञा पालन करने के लिए அனுக்கிரகம் பண்ணி परमेश्वर इस दिन में अनुग्रह करके ஆசீர்வதிக்கும்படியாக हर एक को आशीर्वाद करने के எல்லாரும் சோதரம் பண்ணுவோம். लिए इसलिए परमेश्वर की स्तुति करेंगे. சோதரம் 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 இந்த மூன்று அனுபவத்தை கடைபிடித்து ये तीन प्रकार के अनुभव को पालन ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பங்களாய் காணப்பட हम आशीर्वाद पाए கர்த்தர் परिवार அனுக்கிரகம் பண்ணபடி கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறோம். परमेश्वर अनुग्रह करने के लिए स्तुति करेंगे. சோதரம் சோதரம் பரிசுத்த பிதாவே पवित्र परमेश्वर நன்றியோடு துதிக்கிறோம். धन्यवाद की स्तुति करते हैं. மாமடி கிருபையும் தயவும் अभी तक आपकी कृपा எங்களோடு கூட இருந்து हमारे संग रहकर அந்த கிருபைக்கு ஸ்தோத்திரம். चलाया हुआ के लिए நீர் कृपा எங்களை நினைத்திருக்கிறீர். आप हमने याद किया है. எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பீர். हमारे परिवार को आशीर्वाद करते குடும்பத்தை ஆசீர்வதித்து इस्राएल परिवार को ஆரோன் आशीर्वाद குடும்பத்தை ஆசீர்வதித்து और हारून परिवार को आशीर्वाद இந்த நாளிலும் கூட उसी तरह इस எங்கள் दिनों में भी குடும்பங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறீர். हमारे परिवार को आशीर्वाद நீர் कर रहे வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை हो और भी आप रखे हुए நிறைவாய் आशीर्वाद को பெற்றுக்கொள்ள बहुताइयों से पाने के लिए கொர்நேல் குடும்பத்தை போல इस कोर्नेलियस परिवार के समान பயப்படுவர்களாய் காணப்பட भय के समान जीने के लिए கொர்நேல் குடும்பத்தை போல इस कोर्नेलियस परिवार के समान எல்லாரும் பயந்து நடக்கிற பிள்ளைகளாய் காணப்பட सभी लोग भय के साथ चलने के लिए அனுக்கிரகம் செய்வீராக. परमेश्वर अनुग्रह कीजिए. குடும்பத்தாரை போல इस कोर्नेलियस परिवार के समान பிள்ளைகள் बच्चे लोग தேவ சன்னதியிலே परमेश्वर की தேவ सन्निधान பிரசன்னத்திலே परमेश्वर की प्रसन्नता में வளர்க்கப்பட்டது போல बढ़ाए जाए समान காணப்பட்டது போல वो दिखाई दिया समान காணப்பட அனுக்கிரகம் பண்ணும். दिखाई देने के लिए अनुग्रह அவர்கள் कीजिए. குடும்பத்தாரை போல इस कोर्नेलियस परिवार के ஆண்டவர் समान தேவ சித்தத்துக்கும் परमेश्वर की அவருடைய इच्छा के लिए வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருந்தது और போல उनके शब्दों की आज्ञा நாங்களும் கீழ்ப்படிய हम लोग भी आज्ञा पालन करने के लिए அனுக்கிரகம் பண்ணுவீராக. परमेश्वर अनुग्रह இந்த कीजिए. மூன்று அனுபவங்களிலே ये तीन प्रकार के நாங்கள் எதை अनुभव இழந்திருக்கிறோம், जो कुछ खोए எதை हैं இல்லாமல் இருக்கிறது, और किस அதை हमारे அறிந்து हैं, इसे जानकर அதை உணர்ந்து उसे स्मरण சரிப்படுத்தி ठीक कर கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள परमेश्वर के आशीर्वाद को கர்த்தர் पाने के लिए அனுக்கிரகம் பண்ணும். परमेश्वर अनुग्रह யாவரையும் कीजिए. ஆசீர்வதியும். सभी को आशीर्वाद குடும்ப कीजिए. குடும்பமாக परिवार परिवार பேர் பேராக और व्यक्ति அவரை व्यक्तिगत விசாரித்து पूछताछ कर ஆசீர்வதிக்கப்பட அனுக்கிரகம் आशीर्वाद पाने के लिए सहायता யாவருடைய कीजिए. கிருபைக்குள்ள மூடி மறைத்துக் கொள்ளும். सभी को आपके अनुग्रह में இயேசுவின் छुपा लीजिए. நாமத்தினாலே यीशु के नाम से ஜெபிக்கிற நல்ல प्रार्थना பிதாவே करते हैं अच्छे पिता. ஆமென் आमीन. ஆமென்.